நான் என்னோட சேனல்ல தான் சேவ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா பார்க்கலாம், அது இந்த சேனல் அப்பான பிறகு அதுல சேவிங் பண்ணும்போது அந்த பிளேலிஸ்ட் நான் என்னோட இதுல இப்ப காட்டல. சேனல்ல தான் சேவ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா பார்க்கலாம், அது இந்த சேனல் அப்பான பிறகு அதுல சேவிங் பண்ணும்போது பார்க்கலாம், அது இந்த சேனல் அப்பான பிறகு அதுல சேவிங் பண்ணும்போது அந்த சேனல்ல தான் சேவ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா பார்க்கலாம், அது இந்த சேனல் ఎక్కువ మరి கேக்குது மாதாஜி. ஆமா ஆமா திருப்பி வரும். ஆ, ஒரு நிமிஷம். அது இந்த சேனல் அப்பான பிறகு அதுல இதுலதான் சேவ் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் என்ன ஆகுது. அது அங்க டிஸ்பிளே, ஏன்னா இப்போ 11th 11ஆம் தேதியில இருந்து அதுக்கப்புறம் எதுவுமே அப்டேட் ஆகல. ஓகே, 11 தான் லாஸ்ட் நம்ம சேனல்ல. ஆமா மாதாஜி, எல்லாத்துக்குமே 11ஆம் தேதியோட தான் அப்லோட் ஆயிருக்கு அதுல. 11னா 12 13 14 15 4 நாள் தான் இருக்கு. இன்னும் 3 நாள் இருக்கு. இந்த 3 நாள் ஆன பிறகுதான் நம்ம பேப்பரா ஜெகன். இல்ல இது ஓகே ஓகே பாய். ஓகே, நாம இன்னைக்கு going to the session. ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेव नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत् नष्टप्रायेषु आभद्रेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तिकी। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा शिवपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिता कांता राधकांत नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम रामा हरे हरे. ஓகே, இன்னும் அதாவது இப்போ இன்னும் 10 ஸ்லோகங்கள் இருக்கு. பார்க்கலாம் இன்னைக்கு எவ்வளோ ஃபாஸ்டா முடிக்க முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்டா நம்ம பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஓகே, ஐ திங்க் அட்டெண்டன்ஸ் லிங்க் மல்லிகா மாதாஜி போட்டிருக்காங்க. நீங்க யூ கேன் புட் இட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சாரி மாதாஜி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நானே ஹரே லேட்டா கிருஷ்ணா, வந்தேன் சொல்லி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நோ இஷ்யூஸ். ஓகே, பிரபுஜி இதுக்கு வந்துட்டோம் மாதாஜி. நான் 4 பேருக்கு போன் பண்ணேன். புரியல எனக்கு. இல்ல மதியம் பிரபுஜி வந்து பேசினார்ல மாதாஜி, என்னன்ட்டு பிரபு ஆமா, அது கரெக்டா வந்தாச்சு. அப்புறம் வராதவங்களுக்கு 4 பேருக்கு போன் பண்ணேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே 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 ஃபைன். எனக்கு ஃபோன் பண்ணாங்க மாதாஜி. எனக்கும் அவங்கதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ மாதாஜி. மணிமேல மாதாஜி போட்டிருந்தாங்க, மாதாஜி. அத நான் பார்க்கல. அதான் நான் பார்த்ததுனால நுழைஞ்சு. பரிபாஷ சூத்ரா இல்லையா? பரிபாஷ சூத்திரம் என்றால் என்ன நம்ம படிச்சோம். அதாவது அனைத்துமே வந்து கிருஷ்ணரை மையமாக வைத்துதான் இருக்கும் இல்லையா? அவரை மையமாக வைத்து. சோ இந்த எந்த ஸ்லோகம்? 28வது ஸ்லோகம். ஏன்னா கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் இல்லையா? சோ அதாவது கிருஷ்ணர் என்பவர் வந்து முன்னாடியே அந்த வார்த்தை வருது. அதுதான் சப்ஜெக்ட், அதுதான் வந்து சப்ஜெக்ட் மேட்டரே இல்லையா? அத பத்தி பின்னாடி வந்து அதனுடைய அப்ஜெக்டிவா நம்ம வந்து படிக்கிறது எதுனாக்கா பகவான் ஸ்வயம் எனக்கூடிய வார்த்தை. அதாவது பகவான் எத்தனையோ அவதாரங்கள் எடுத்திருக்கார். ஆனா ஸ்வயமா இருக்கக்கூடிய அந்த ரூபம் எதுனாக்கா கிருஷ்ணர் தான். ஸோ அதனாலதான் 64 ஆப்புலன்சஸ் 64 ஆப்புலன்சஸ் ஃபுல்லா கொண்ட எந்த ரூபத்துல வந்து நம்ம வந்து சேவிக்கிறோம் பகவானை வந்து கிருஷ்ண ரூபத்துல தான். மிச்சம் எல்லாமே வந்து வேறுபட்ட நிலைகள் தான். இவன் நாராயணரோட 93% தான் இல்லையா?
நாராயண சொரூபம் கூட எவ்வளவு 93% தான். 100% இருக்கிறது யாரு? அதாவது கிருஷ்ண ரூபம் தான் அப்படிங்கறத வந்து நாம் நல்லாவே படிச்சிருக்கோம், நிறையவே படிச்சிருக்கோம் இல்லையா? இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஸோ மேலும் அந்த ஸ்லோகங்கள் இப்ப 34வது ஸ்லோகத்தை தான் நம்ம வந்து படிக்க போறோம். இந்த இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு ரீஃப்ரெஷ் மாதிரி நேத்து என்ன படிச்சோன்றது ஒரு 5 நிமிஷம் we will go through. Okay. So, பாகவதம் என்றால் என்ன? பகவானை பற்றியே சொல்றதுதான் பாகவதமே இல்லையா? ஸோ பகவானுடைய புகழ் ஆரங்களை சூட்டுவதுதான் வந்து பாகவதம். பாகவதம் வேற எதுவுமே நமக்கு சொல்றது கிடையாது. இறைவனை பற்றி மட்டுமே பேசப்படுகிறது, அவருடைய ஆற்றல். ஸோ என்னென்ன பேசுவோம் பகவானை பத்தி? அவனுடைய நாமங்களை பற்றி பேசுவோம், அவருடைய ரூபங்கள். ரூபங்கள் என்பது 2 வகையா ஹையர் லெவல் கேட்டகரிஸ்ல வரும்போது ஹம்ச கலா அதுமே வந்து நம்ம படிச்சோம் இல்லையா? ஏதே சா அம்ச கலா பும்ச கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் இல்லையா? இந்திராவியாக்குலம் லோகம் அந்த ஹிருதயத்தில் யுகே. அம்சா மற்றும் கலா. கலா என்பது விரிவங்கங்களுடைய விரிவங்கங்கள். ஓகே, அப்படின்னா அது வந்து விஷ்ணு தத்துவங்களாக சொல்லப்படுவது இல்லையா? அம்சா என்பது பகவானுடைய ஓர் அம்சத்தை கொண்டு, அதாவது இந்த சக்தி ஆவேச அவதாரங்கள் எல்லாமே பார்ட் அண்ட் பார்சல் ஜீவ தத்துவங்கள் எல்லாமே அம்சல தான் வரும். ஓகே, மேலும் வந்து நம்ம வேற என்ன படிச்சோம்? அது அம்சங்களின் அம்சங்கள்னு இருக்குங்க. அவதாரம்னா இறங்கி வருவதுன்னு படிச்சோம். அவதாரம் என்பது இறங்கி வருவது மேல இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து படிச்சுட்டு இருக்கோம். மேலும் 32ல இருந்து 34வது ஸ்லோகம் வரைக்கும் நாம என்னென்ன படிச்சோம்? விராட் ரூபம், இந்த விஸ்வரூப தரிசனத்தை பத்தி படிச்சோம் இல்லையா? சோ இந்த விஸ்வரூப தரிசனம் வந்து அது கற்பனையானது அப்படின்னு நாம, அதாவது அதுதான் நம்ம படிச்சது. தற்காலிகமானதும் தற்காலிகமானது சாதாரண மக்களுக்கானது. அதனால இந்த வரிசையில வரல மாதாஜி அது. ஓகே, வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஸோ அதாவது காற்று, இதுக்கு ஒரு உதாரணம் கூட அந்த ஸ்லோகங்கள்ல இருக்கு. ஐ திங்க் 32 33 ஸ்லோகத்திலே வரும். காற்று நம்ம முன்னாடி இருக்கு இல்லையா? ஆனா அது வந்து ஒரு தூசியோட கலந்து வந்து வரும்போது, ஒரு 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 சுழற்சி வரும்போது, பலமான காற்று அடிக்கும் பொழுது அப்ப நமக்கு அந்த காற்றுன்ற அந்த ரூபத்தை நம்மளால பார்க்க முடியுது. ஆனா அது அந்த காற்று என்ற ரூபத்தை நிலை கொள்கிறதா? அது கண்டிப்பா கிடையாது இல்லையா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? ஒரு சூறாவளி காற்று அடிக்குதுன்னா அது சுழற்சி அடிக்கும் பொழுது அந்த மண்ணையும் சேர்த்து எடுத்துட்டு வரும். அப்ப அந்த காற்றினுடைய ரூபத்தை நம்ம பாக்குறோம் இல்லையா? ஆனா நார்மலா இப்ப இருக்கக்கூடிய நம்ம முன்னாடி எல்லாம் இருக்கும் பொழுது, இப்போ காற்று இருக்கிறது, காற்று இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஆனா அதனுடைய ரூபத்தை வந்து நம்மளால பார்க்க முடியறது கிடையாது இல்லையா? அது போலதான் இந்த பௌதீக உலகமும் கூட. இந்த பௌதீக உலகத்தினுடைய இயற்கையும் அது போலதான். மேலும் இந்த உலகளாவிய இந்த ரூபமா இருக்கக்கூடிய இந்த விஸ்வரூபமும் அவ்வாறுதான். இங்க நாம வந்து அவருடைய இந்த மலை குன்றுகள் எல்லாம் வந்து அவருடைய எலும்புகள் இல்லையா? மேலும் வந்து மரங்கள் எல்லாமே வந்து அவருடைய, அதாவது மயிர்குச்சம் அப்படிங்கிற மயிர் என்பதும் இல்லையா? கண்கள் வந்து சூரிய சந்திரன் எல்லாமே வந்து சன். இதெல்லாம் நம்ம விபூதி யோகத்துல வந்து கண்கள் வந்து சூரியன் அப்படிங்கறதையும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? மேலும் வந்து ரிவர்ஸ், அதாவது இங்க பாயக்கூடிய நதிகள் எல்லாம் அவருடைய உடலில் ஓடக்கூடிய ரத்தமாக. உண்மையிலே அதெல்லாம் ஒரு இந்த படைப்பை பற்றி நாம ஒரு லெஸ் இன்டெலிஜென்ஸ் பர்சனுக்கு, அதாவது குறை மதியாளருக்கு நாம வந்து தொடர்பு படுத்தி சொல்வதற்காக உபயோகப்படுத்தப்பட்ட ஒன்றே தவிர உண்மையிலே பகவானுடைய ரூபம் அவ்வாறு கிடையாது. சோ அதை நாம தெரிஞ்சுக்கணும். பகவான் வந்து சுயம் நம்மள மாதிரி ஒரு பர்சனல் ரூபம் தான். ஆனா நமக்கு பௌதீக உடலால் ஆனது, ஆன்மா மட்டும்தான் நித்தியமானது. ஆனா அவருக்கு அப்படி கிடையாது இல்லையா? அவருக்கு ஜடம் சேத்தனம் அப்படிங்கிற அந்த வேறுபாடெல்லாம் எதுவுமே கிடையாது. இதெல்லாம் நம்ம நேத்து விராட் ரூபத்துல படிச்சோம். ஸோ இங்க இந்த விராட் ரூபத்துல வந்து கிராஸ் அண்ட் ஷட்டில் மேனிஃபெஸ்டேஷன் வந்து இப்ப நம்ம சொன்ன அந்த மலைகள் எல்லாமே வந்து கிராஸ் அப்படின்னாக்கா ஸ்தூலம் இல்லையா? சூக்ஷ்மம் வந்து நம்மளால பார்க்க முடியாது. நம்ம ஹதயத்துல இருக்கக்கூடிய சூக்ஷ்மத்தை கூட நம்மளால பார்க்க முடியாது இல்லையா? மனசு, அடுத்து வந்து புத்தி, இதெல்லாம் நம்மளால பார்க்க முடியாது. அகங்காரம் என்பது வெளிப்படும் போது அகங்கார தன்மையை பார்க்கலாமே தவிர அந்த பண்பு நம்ம உள்ளுக்குள்ளேயே வந்து தோன்றாத நிலையிலே தான் அடங்கி இருக்கிறது இல்லையா? மனசு,
மற்றும் புத்தி, அகங்காரம் இது எல்லாமே உள்ளுக்குள்ள இருக்கு நமக்கு. ஆனா அதை வெளிப்படுத்துறதுக்கு அதுக்கு இந்த மாதிரி ஒரு ரூபம்ன்றது நமக்கு கிடையாது இல்லையா? சோ இறைவனுக்கும் அதே மாதிரிதான். அதுக்கு வந்து என்ன சொல்றாங்க அங்க, அன்சீன். நீங்க எல்லாரும் படிச்சீங்க. அன்சீன் பார்க்க முடியாததும் கேட்கப்படாததும் இல்லையா தோன்றாததும் இப்படிப்பட்ட நிலைகள் தான் நாம படிச்சோம் நம்ம. ஆனா இந்த எதுக்கு இந்த மலை குன்றுகள் நதிகள் எல்லாமே இறைவனுடைய விஸ்வரூபத்துக்கு ஒப்பிடுறோம்னா, அந்த மாதிரி நிலைகள் எல்லாம் வந்து காணும் பொழுது ஒரு ஆரம்ப கட்ட நிலையில இருக்கக்கூடிய ஒரு பக்தருக்கு வந்து இறைவனுடைய வியாபகங்கள் எல்லாம் வருவதற்காகத்தான் அது சொல்றதே. சோ இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது இதெல்லாம் இறைவனுடைய படைப்பு. இந்தந்த ரூபங்கள் எல்லாமே பகவான் எந்த ரூபம்ன்ட்டு கிடையாது, எல்லா ரூபத்திலுமே அவர் தான் இருக்கார் அப்படிங்கறத வந்து அவங்களால பக்குவமா ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைக்கு செல்வதற்காகத்தான் நம்ம அந்த யூனிவர்சல் ஃபார்மே வந்து நாம சொல்றோம் இல்லையா? ராசன் ஹரே கிருஷ்ணா. யார்? ஹரே கிருஷ்ணா. நான் எல்லாரையும் மியூட் பண்ணிட்டேன். யாருக்காவது ஏதாவது டவுட் கேட்கணும்னா நீங்க அன்மியூட் பண்ணி கேளுங்க, சரிங்களா? ஏன்னா கற்கரன் சவுண்ட் வரும். ஸோ லெஸ் இன்டெலிஜென்ஸ் குறைமதியாளர்களை வந்து ஊக்குவிக்கிறதுக்கும் இறைவன் மீது அவங்க ஜஸ்ட் அப்பதான் என்ட்ரி ஆயிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அந்த புரிய வைக்கிறது. அதுக்குதான் ஒரு காப்லர் கதை கூட உங்களுக்கு நான் எடுத்து சொன்னேன் இல்லையா? இறைவனுடைய ஆற்றலை வந்து நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியாது, நம்மளால முழுமையா புரிஞ்சுக்க முடியாது. ஒரு விதைக்குள்ள ஒரு மரத்தையே வந்து வைத்திருக்கக்கூடிய அந்த ஆற்றலை வந்து படைக்கக்கூடிய ஆற்றல் வந்து பெற்றவர் இறைவன் இல்லையா? ஆலமரத்தினுடைய ஒரே ஒரு பழத்துல எத்தனையோ விதம், எத்தனையோ கவுண்ட்லெஸ்ஸா இருக்கக்கூடிய விதைகள் அதுக்குள்ள அடங்கியிருக்கு. ஸோ அதனால ஒரு ஊசிக்குள்ள வந்து ஊசி முனைக்குள்ள வந்து ஒரு யானையை வந்து கண்டிப்பா இறைவனால வந்து உள்ள வந்து கோர்க்க முடியும், உள்ள வந்து இந்த பக்கம் போட்டு இந்த பக்கம் எடுக்க முடியும்னுட்டு நம்பிக்கை கொடுத்தது யார்? அந்த நம்பிக்கை வச்சது யாரு? அந்த செருப்பு தைக்கிறவன் இல்லையா? சோ அப்படிப்பட்ட உணர்வு அப்படின்னா இறைவனுடைய ஆற்றல் வந்து எல்லையற்றது. நம்மளால ஓரளவுக்கு தான் புரிஞ்சுக்க முடியும். மேலும் நாம் எப்ப வந்து பக்தி தொண்டில் நம்மளை நாம் ஈடுபடுத்திக் கொள்கின்றோமோ அப்போ இறைவனும் வந்து நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அந்தரங்க சக்தி வழியாக வந்து நமக்கு வந்து, ஏன்னா ஆன்மா என்ன சக்தி கொண்டது? ஆன்மா வந்து ஸ்பிரிச்சுவல் பொட்டன்சி இல்லையா? அந்த அந்தரங்க சக்தியால வந்து அது ஒன்னொன்னா வந்து பகவான் வந்து நமக்கு வந்து விளக்க ஆரம்பிப்பார். சோ நாம் எந்த அளவுக்கு நம்மளுடைய சமர்ப்பணம், நம்முடைய முயற்சி இதெல்லாம் கொண்டு இறைவனை புரிந்து கொள்வதற்கு நாம தயாராகின்றோம் இல்லையா? அதுக்கேற்றவாறு பகவானும் வந்து அவருடைய நிலையை வந்து நமக்கு அவருடைய ஆன்மீக ஆற்றலால மட்டும்தான் நம்மளை வந்து புரிய வைப்பார். அந்த ஆன்மீக ஆற்றலால நம்மளுக்கு அவர் புரிய வைக்கணும்னா நாம பக்தி தொண்டுல ஈடுபட்டா மட்டும்தான் அது வரும். இறை தொண்டில் நாம் ஈடுபடவில்லை என்றால் அதை உணர்வதற்கான அந்த வாய்ப்பும் நமக்கு கிடைக்க பெறாது. இதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும் இல்லையா? அது 30வது ஸ்லோகம் வந்து விராட் ரூபம். 31, 32, 31ல நாம் என்ன படிச்சோம்? நாம யாரு அப்படிங்கிறத படிச்சோம் இல்லையா? 31வது ஸ்லோகத்துல நாம யாருன்றத படிச்சோம் இல்லையா? செல்ஃப்னா என்னது? தான் யார் என்பதை தெரிந்து கொள்வது இல்லையா? அதுக்கப்புறம் நாம வந்து மேலும் 32ல வந்து பகவான் அவர் யாரு? அவர் தெய்வீகமான நிலையை கொண்டவர். நாம இந்த 3 குணங்களோட உழண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஜீவன். எப்ப நாம் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில வந்து செல்கின்றோமோ அப்போ இந்த ஸ்தூலம் சூக்ஷ்மத்திற்கு அப்பாற்பட்ட நிலையிலிருந்து நாம நம்முடைய செயல்பாடுகளை வந்து எடுத்து செல்ல முடியும். அப்படிப்பட்ட பக்குவத்திற்கு நம்மளால போக முடியும். அதற்கு நாம பக்தி தொண்டுல நம்மள நாம ஈடுபடுத்தி கொண்டால் ஒழிய நம்மளால முடியாது. அதுதான் ஜெயபத்ர சாமி மகாராஜுடைய அவருடைய வாழ்க்கையை பத்தி நாம பேசணும் இல்லையா? நல்ல செல்வந்தர் வீட்டுல பிறந்தவர் இல்லையா? பர்கர் பிரெயின்ஸ் நினைக்கிறேன் அவங்களது ஃபேமிலி. ஸோ அந்த அந்த குடும்பத்துல பிறந்து நல்ல பிசினஸ் கம்யூனிட்டியில பிறந்து அவர் வந்து ஒரு அதாவது ஈர்க்கப்பட்டு இல்லை இந்த ஒரே வாட்டி எங்கேயோ அவர் வந்து ரோட்ல வந்து ஹரிநாமத்தை கேட்ட பிறகு அந்த அதனால் ஈர்க்கப்பட்டு அந்த பர்டிகுலர் அந்த ஆர்கனைசேஷன் எங்க இருக்குன்னு அவர் தேடி அலைஞ்சு கடைசியில வந்து பிரபுபாதர் இருக்கிற இடத்துக்கு வந்து அதுக்கப்புறம் அவர் வந்து அங்கேயே வந்து இருந்துடணும்னு ஒரு முடிவெடுத்து வீட்டுல வந்து ஒத்துக்காம போய் அதுக்கப்புறம் கடைசியில அவர் அங்கேயே அவர்கள் வந்து விட்டு கொடுத்து இல்லையா? அதுக்கப்புறம் ஒரு மாதிரி முக்கியமான சீடர்களில் அவர் மிகவும் முக்கியமானவர் இல்லையா? சோ நம்ம ஜெயபாதக சாமி மகாராஜ் என்ன பண்ணியிருக்கார்? காங்கிரிகேஷன் சாண்டிங் தான் அவர் ரொம்ப பண்ணது. காங்கிரிகேஷனை வந்து அபிவிருத்தி
ஸோ அதாவது 1,00,000க்கு மேற்பட்ட டிவோட்டிஸ் இன்னைக்கு கூட என்எல்டி பிரபு சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, 1 lakh மோர் தென் 1 lakh டிவோட்டிஸ்க்கு வந்து இனிஷியேஷன் கொடுத்துருக்கார் அப்படின்றது வந்து சொல்லிட்டு இருந்தார். ஸோ அது மாதிரி தன்னுணர்வுல நிலை பெற்றவர். ஸோ அவருக்கு எவ்வளவு உடல் உபாதைகள் இருக்கு இல்லையா, லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன், கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் இல்லையா. ஸோ இதெல்லாம் வந்து நடந்த பிறகு கூட அவரால் வந்து இது பண்ணுவாங்க, என்னது டயாலிசிஸ். டயாலிசிஸ் இஸ் எ பெயின்ஃபுல் பார்ட் ஆக்சுவலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டயாலிசிஸ் அவருக்கு எப்போ வேணாலும் நடந்துட்டே இருக்கும் டயாலிசிஸ் ஆக்சுவலி. ஓகே, ஸோ அந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல் பார்ட்டோட அவர் மேலும் ஸ்கின் பார்த்தீங்கன்னாக்கா கேன்சர் இப்படி அதுக்கும் ஒரு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. அவருக்கு ஸ்ட்ரோக்கு, நல்லா பேச வராது, இப்போ முன்னாடியெல்லாம் நல்ல ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்காரு. இத்தனை உபாதைகள் இருந்தா நாம வந்து விடாம வந்து கோயிலுக்கு பக்கம் போவோமா? நம்ம கண்டிப்பா போக மாட்டோம் இல்லையா. சின்னதா ஒரு தலைவலி வந்தாலே நாம் என்ன பண்றோம், லீவ் எடுத்துக்கிட்டு நாளைக்கு போகலாமே கோயிலுக்கு அப்படின்னு நினைச்சிட்டு நாம் என்ன பண்றோம், போஸ்ட்போன் பண்ணிடுறோம் இல்லையா. ஆனா பகவான் சாரி நமக்கு அது குரு மகாராஜ் அப்படி கிடையாது இல்லையா. ஸோ நைட் ஆனாங்கன்னா கடைசியில் அந்த சயன ஆரத்தி இல்லையா, அங்கே ஒரு ரவுண்ட் முடிச்சுட்டு தான் அவர் வந்து அவருடைய இதுக்கே போவாராம். ஸோ அதாவது என்ன, இஸ் அ டெம்பிள் பிரசிடென்ட் ஆஃப் மாயாப்பூர். ஓகே, ஸோ அந்த மாதிரி அந்த ஜீவ தத்துவத்தை மீறி, அதாவது எப்ப நாம இந்த ஜீவன், இந்த ஆத்மா வந்து நித்தியமானவன், பரமாத்மா நித்தியமானவர், இருவருடைய இயல்புமே வந்து நித்தியமானது, அழிவற்றது, அன்பான் இல்லையா, பெறப்பற்ற தன்மை, அதனுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து உன்னதமான நிலை, தெய்வீக நிலையை கொண்டது, கட்டுண்ட நிலை கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு தன்மை கொண்ட இந்த ஆத்மாக்கள் என்ன ஆகுதுனாக்கா, தான் யார் என்பதையே மறக்கும் பட்சத்துல பகவானும் மறதியை வந்து கொடுக்குறார் இல்லையா, அந்த போர்வையை கொடுக்குறார். எப்போ அந்த ஆன்மா வந்து தான் யார் என்பதை உணரக்கூடிய அந்த பக்குவத்துக்கு வருதோ, அப்போ பகவானும் அந்த ஆன்மாவுக்கு வந்து அதாவது தான் தன்னை உணர்தல் எனக்கூடிய அந்த மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார் இல்லையா. ஸோ செல்ஃப் ரியலைசேஷன் அப்புறம் வந்து விடுதலை, இது ரெண்டுமே டிஃப்ரெண்ட் ஆக்சுவலி இல்லையா. தன்னுணர்வு பாதையில நாம நிலை பெற்று நாம பக்தி தொண்டை நாம ஆற்றும் பொழுது மட்டும்தான் நாம என்ன ஆகும், நம்ம விடுதலைக்கான மார்க்கத்திற்கு நாம செல்வோம் இல்லையா. அந்த ஒரு நிலை ஜீவா வந்து நம்ம எப்பவுமே இறைவனை ஞாபகம் வச்சுக்கினாக்கா நமக்கு அது ஆன்மா யாரு, இந்த உடல் என்ன, இதெல்லாமே நமக்கு புரிய வரும். எப்ப நாம அதை மறந்துடுறோமோ அப்ப முழுசுமே நாம பாடிலி பிளாட்ஃபார்ம்ல தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். இதுதான் நம்ம 31, 32 அதெல்லாம் நம்ம படிச்சது இல்லையா. 33 வரைக்குமே அதுதான். 34 வந்து என்ன சொல்றதுன்னா பகவானுடைய புகழ் ஆரங்களை பற்றி சொல்றதுதான் 34, குளோரிஃபிகேஷன் ஆஃப் த லார்ட். அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். यदि एषो भरता देवी माया वैशारदी मतिः सम्पन्ना येवती विदुर् महीम्नि स्वे महीयते. हरे कृष्णा. வேற யார் நேத்து யார் வாசிச்சீங்க? அவனுக்கு அப்பாங்கறானே. ஹரே கிருஷ்ணா ராஜேஸ்வரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ராஜேஸ்வரி மாதாஜி மியூட் பண்ணுங்க. மாதாஜி நீங்க யூ ஆர் நாட் இன் பக்தி வைபவ். அப்புறம் வந்து இங்க நீங்க யூ ஆர் நாட் ஃபோக்கஸ்ட் ஆன் ஹியரிங் ஆல்சோ. மியூட்லயும் இருக்க மாட்டேங்கிறீங்க ப்ளீஸ். அப்புறமா யாராவது பேசுங்க மாதாஜிக்கு. நான் சொன்னா அவங்களுக்கு அது புரிய மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். ருக்மணி மாதாஜி நீங்க கொஞ்சம் அப்புறமா பேசுங்க அவங்ககிட்ட. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ யார் வாசிக்கிறீங்க இப்போ? புஷ்பா மாதாஜி வாசிங். டிரான்ஸ்லேஷன் அண்ட் பர்பட், பொருளுரை, மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை. கேக்குறதா நான் பேசுறது? கேக்குறது மாதாஜி. கேக்குது மாதாஜி. ஓகே வாசிங். கேக்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிடுங்க. நான் படிக்கட்டுமா மாதாஜி? நான் படிக்கட்டுமா மாதாஜி? வாசிங்க மாதாஜி, உங்களதான் சொல்லிட்டு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மொழிபெயர்ப்பு. பகவானின் கருணையினால் ஜீவராசியிடம் உள்ள மாயா சக்தி ஒடுக்கப்பட்டு அவனுடைய அறிவு முழுமையாக வளப்படுத்தப்படுகின்றது. இதனால் அவன் உடனே தன்னுணர்வுடன் கூடிய மெய்யறிவை பெற்று அவனுடைய சுய மகிமையில் நிலை பெறுகிறான். பொருளுரை. பகவான் தெய்வீகமானவராக இருப்பதால்
அவரது வடிவங்கள், பெயர்கள், திருவிளையாடல்கள், இயல்புகள், சகாக்கள் மற்றும் சக்திகள் ஆகியவையும் அவரோடு எல்லா வகையிலும் ஒத்திருக்கின்றன. பகவானுடைய தெய்வீக சக்தி அவரது பகிரங்க, அந்தரங்க மற்றும் நடுத்தர சக்திகளாக செயற்படுகின்றது. மேலும் அவரது சர்வ வல்லமையினால் மேற்கண்ட சக்திகளில் ஏதேனும் ஒன்றின் உதவியுடன் அவரால் எதையும் செய்ய முடியும். அவர் விரும்பினால் பகிரங்க சக்தியையும் அந்தரங்க சக்தியாக மாற்றிவிட முடியும். ஆகவே பகிரங்க சக்தியில் இருக்க விரும்பும் ஜீவராசிகளை மாயையில் வைத்திருப்பதற்காகவே அச்சக்தி உபயோகிக்கப்படுகிறது. ஆனால் இதற்காக வருந்தி பந்தப்பட்ட ஆத்மா தவத்தை மேற்கொள்ளும் போது பகவானுடைய கருணையினாலும் விருப்பத்தினாலும் பகிரங்க சக்தி பின்வாங்கி விடுகிறது. பிறகு தூய்மையடைந்த ஜீவராசி தன்னுணர்வு பாதையில் முன்னேற உதவும் வகையில் அதே சக்தி செயற்படுகின்றது. மின்சக்தி இதற்கு பொருத்தமான உதாரணமாகும். மின்துறை நிபுணரால் மின்சக்தியை சூடாக்குதல், குளிர்வித்தல் ஆகிய இரு செயல்களுக்கும் பயன்படுத்த முடியும். அதை போலவே ஜீவராசியை பிறப்பு இறப்பு என்னும் தொடர்ச்சியில் புகுத்தி அவனை இப்போது தடுமாறச் செய்யும் பகிரங்க சக்தி பகவானின் விருப்பத்தால் நித்திய வாழ்வை நோக்கி ஜீவராசியை அழைத்து செல்வதற்காக அந்தரங்க சக்தியாக மாற்றப்படுகிறது. பகவானால் இவ்வாறு கருணை காட்டப்படும் போது ஒரு ஜீவராசி நித்தியமான ஆன்மீக வாழ்வை அனுபவிப்பதற்காக அவனுடைய உண்மையான ஆதார நிலையில் வைக்கப்படுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆத்மாவுடைய உண்மையான நிலை எதுன்னாக்கா விடுதலையில இருக்கக்கூடிய நிலைதான் உண்மையான நிலை. ஆனா அதன் மேல என்ன ரெண்டு போர்வைகளா இருக்கிறது எது? ஸ்தூலம் மற்றும் சூக்ஷ்மம் இல்லையா? சோ அதனால அந்த மாயையிலே அது சிக்கிக்கொண்டு இதுதான் உண்மை அப்படின்னு நினைச்சு துக்காலயம் அசாஸ்வதம் இன்பமான ஒரு ஆலயம் மற்றும் சாஸ்வதமான ஒரு நிலையை நினைச்சுட்டு அது வாழ்றது இல்லையா? எது வரைக்கும் அந்த ஜீவன் தன்னுணர்வு பாதைக்கு செல்லவில்லையோ அது வரைக்கும் அது மீண்டும் மீண்டும் பிறப்பு எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறது. ஆனா பகவான் அப்படி கிடையாது இல்லையா? அவர் உடல் ஆன்மா இரண்டும் அத்வைதம் அப்படிங்கறத நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா? சோ வெறுமனே ஆன்மீக ஆற்றலை கொண்டது. So because the Lord is absolute, முழுமையான தெய்வீகம், அவர் வேறு, அவருடைய நாமங்கள் வேறு கிடையாது, ரூபங்கள் வேறு கிடையாது, மேலும் அவருடைய சகாக்கள் வேறு கிடையாது, மேலும் அவருடைய செயல்பாடுகள் வேறு கிடையாது, அவருடைய ஆற்றல் வேறு கிடையாது, எல்லாம் ஒத்தல் தான். ஸோ அவருடைய ஸ்பிரிச்சுவல் பொட்டன்சியும் பகவானும் ஒன்றுதான் அப்படிங்கறத நாம தெரிஞ்சுக்கணும். இஸ் டிரான்சென்டல் எனர்ஜி ஆக்ட்ஸ் ನನ್ನ ಹತ್ರ ಇಲ್ಲ, ಅಲ್ಲಿ ಇರುತ್ತೆ, ಅಲ್ಲಿ ಹಾಕಿದ್ರು. This transcendental energy acts according to his omnipotency இல்லையா? நம்ம 3 விதமான அட்ரிபியூட்ஸ் கூட படிச்சிருக்கோம் அவருடைய திறன்களை பற்றி. அதாவது சர்வ வல்லமை அப்படின்னா அனைத்திலுமே சர்வ வல்லமை பொருந்தியவர், ஆம்னிபொட்டன்சி. ஆம்னிசியன்ட், அவர் இல்லாத இடமே எதுவுமே கிடையாது இல்லையா? ஜடம் சேத்தனம் எதுவா இருந்தாலும் சேதனமாகத்தான் பகவான் இருப்பார் இல்லையா? ஆம்னிபொட்டன்ட், ஆம்னிசியன்ட், ஆம்னி பிரசன்ட் இல்லையா? எல்லா இடத்துலயுமே வியாபித்து இருக்கக்கூடியவர் பகவான். அவர் ரூபத்திலையும் இருக்கலாம், அருவத்தன்மையிலும் இருக்கலாம். ரெண்டு நிலைகளுமே அவருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது தான். சோ இந்த 3 ஆற்றல்கள் இருக்கு இல்லையா? அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, ததா சக்தி. இந்த 3 ஆற்றல்களுமே இறைவனுடைய கட்டுப்பாட்டிலிருந்து தான் இயங்குகிறது இல்லையா? இப்போ பகிரங்க சக்தியை அவரால் அந்தரங்க சக்தியா மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். அதே மாதிரி அந்தரங்க சக்தி அவர் அந்த இருக்கிற இடத்துக்கு ஏற்றவாறு அதை எவ்வாறு செயல்படுத்தணுமோ செயல்படுத்திடுவார். சோ அந்த கெப்பாசிட்டி யாருக்கு உண்டு? இறைவனுக்கு உண்டு. நமக்கு அப்படி கிடையாது. நமக்கு அந்தரங்க சக்தி அந்தரங்க சக்தியா தான் செயல்படும், பகிரங்க சக்தி பகிரங்க சக்தியா தான் செயல்படும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்தரங்க சக்தி எது? இந்த ஆத்மா ஒண்ணுதான் இல்லையா? மிச்சம் எல்லாமே இந்த 24 பண்புகள் எல்லாமே பகிரங்க சக்தியால் ஆனதுதான். ஆனா இந்த பகிரங்க சக்தியை நாம பக்குவப்படுத்தும் பொழுது இல்லையா, மனச புலன இல்லையா, 15 புலன்கள் என்னென்னது? கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள் இல்லையா,
அடுத்து வந்து புத்தி, அகங்காரம், அடுத்து மனசு, இல்லையா? இத்தனையுமே நம்ம வந்து பக்குவப்படுத்த தோன்றாத இந்த இயற்கையினுடைய 3 குணங்களால நம்ம வெளிப்படுத்த முடியாத அந்த குணங்களுடைய தன்மை ஒரு பண்பு இருக்கு. இது எத்தனையுமே வந்து நாம எதோட சம்பந்தப்பட்டது? பகிரங்க சக்தியோட சம்பந்தப்பட்டது. ஆனா ஆன்மா மட்டும்தான் வந்து அந்தரங்க சக்தியோட சம்பந்தப்பட்டது. சோ இந்த ஆன்மா வந்து இயற்கையிலேயே வந்து விடுதலை பெற்ற தன்மை கொண்டது. ஆனா இந்த 24 பண்புகளால என்ன ஆகுதுன்னா, இந்த ஜீவன் மயங்கி வந்து தான் உடல் என்ற நெல்லை வந்து எடுத்துட்டு போறது. சோ ஒருவர் வந்து இந்த பக்தி தொண்டு அப்படிங்கிற ஒரு பாதையில ஏற்று செல்லும் பொழுது அவங்க வந்து பக்குவத்தை வந்து அடையிறாங்க. அப்ப இந்த புலன்கள் பக்குவம் அடையும், இல்லையா? அடுத்து வந்து மனசு பக்குவம் அடையும், புத்தி பக்குவம் அடையும். இத்தனையுமே பக்குவம் அடையும் பொழுது அப்ப இந்த ஆன்மா வந்து தன்னுடைய நிலையிலே வந்து மேலும் மேலும் முன்னேற்றம் அடையறதுக்கான மார்க்கத்திற்கு செல்லும். அதனால்தான் கண்டினியூஸ் பிராக்டிஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் வந்து ரொம்ப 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 முக்கியமானது, இல்லையா? இல்லைன்னா நாம என்ன பண்ணுவோம்? தன்னுணர்வு பாதைக்கு நாம கண்டிப்பா போக மாட்டோம். இந்த இடத்துல அதுக்கு ஒரு உதாரணம் வந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது நம்ம கிட்ட எலக்ட்ரிக்கல் எனர்ஜி இருக்கு, இல்லையா? அதாவது நம்ம வீட்டுக்கு எல்லாருக்குமே கரண்ட் வருது, இல்லையா? அந்த கரண்ட் வந்து நாம என்ன பண்றோம்? நம்ம ஃப்ரிட்ஜுக்கு யூஸ் பண்றோம், இல்லையா? அடுத்து வந்து வாஷிங் மிஷினுக்கு யூஸ் பண்றோம், இல்லையா? அடுத்து ஏசிக்கு யூஸ் பண்றோம், அடுத்து கீசருக்கு யூஸ் பண்றோம். கீசருக்கு யூஸ் பண்ணும்போது அது சூடாகுது, இல்லையா? அதே மாதிரி வந்து ஏசி யூஸ் பண்ணும்போது குளிர்ச்சியை கொடுக்குது. ஆனா சோர்ஸ் என்னது? ஒண்ணுதான், இல்லையா? அது போலதான் நமக்கு நாம என்ன பண்றோம்? இந்த ஆன்மீகமா இருக்கக்கூடிய இந்த ஆத்மாவுடைய பக்குவ நிலையை நாம வந்து மேம்படுத்தும் பொழுது இந்த பௌதீகமா செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த புலங்கள் எல்லாமே ஆன்மீக தளத்துல வந்து செயல்படக்கூடிய அந்த பக்குவத்திற்கு தள்ளப்படும். சோ எவ்வாறு என்றால், ஒரே ஒரு சோர்ஸ், இல்லையா? சிங்கிள் சோர்ஸ், அது பல்வேறு விதங்கள்ல வந்து செயல்படுது. அது போலதான் இந்த ஆன்மா இந்த உடல்ல இருக்கும் பொழுது பௌதீகமாகவும் ஆன்மீகமாகவும் செயல்படுகிறது. ஆனா எப்போ நாம் இந்த பண்புகளை வந்து பக்குவப்படுத்துறோமோ அப்ப அது வெறுமனே ஆன்மீகத்துல மட்டும் செயல்படுறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து அது நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது, இல்லையா? மீண்டும் வந்து நாம திரும்பி வராது. இப்ப இந்த பௌதிகமா செயல்படுறோம்னா நம்ம எல்லாருமே வந்து பகிரங்க சக்தி யூஸ் பண்ணி தான் நம்ம செயல்படுறோம். இந்த பகிரங்க சக்தி வந்து எதெந்த பிரத்யக்ஷ பிரமாணம், அனுமன் பிரமாணம் எல்லாமே வந்து, அதாவது ஒண்ணு வந்து கர்மி, இன்னொன்னு ஞானி, இல்லையா? கர்மி வந்து பிரத்யட்சமா இருக்கிறத பாக்குறான், ஞானி வந்து இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்ன்ற அந்த யூகங்களை எடுத்துட்டு போறான், இல்லையா? 2 விதமான நிலைகள். சோ இது வந்து பகிரங்க சக்தியிலிருந்து செயல்படக்கூடிய தன்மைகள். ஆனா பிரத்யக்ஷ இது சப்த பிரமாணம் எங்கிருந்து வரும்னாக்கா கேட்கும் திறனில் இருந்து, இல்லையா? அத்தாரிட்டி கிட்ட இருந்து நம்ம கேட்கணும். சோ அப்போ நமக்கு அது மாற்றத்தை வந்து ஏற்படுத்துது. அப்படிப்பட்ட மாற்றம் வந்து நிரந்தரமாக நம்ம வந்து பழகணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வைல் வென் த லிவிங் பீங், இதெல்லாமே இறைவனுடைய கருணையால் மட்டும்தான் வந்து செயல்படும். He is placed in a proper constitutional position to enjoy the eternal spiritual life. நித்தியமான ஆன்மீக வாழ்வை அனுபவிக்கிறதுக்காகத்தான் வந்து ஆன்மா எப்பொழுதுமே வந்து விடுதலை அடைந்த நிலையில தான் இருக்கும். ஆனா நாம தான் அதை வந்து கட்டுண்ட நிலைக்கு வந்து மாட்டி விட்டுறணும், இல்லையா? நெக்ஸ்ட் ஸ்லோகம். एवं जन्मानि कर्माणि हे अकर्तुर् अज्ञस्य च वर्णयन्ति स्म कवयो वेदा गुह्यानि तत्पतेः. यस, हरे कृष्ण மாதாஜி माताजी। माताजी वासी पुष्पा माताजी हरे कृष्ण எல்லாருக்குமே माताजी। சான்ஸ் கிடைக்கும், வெயிட் பண்ணு. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு. பிறப்பற்றவராகவும் செயலற்றவராகவும் இருப்பவரின் பிறவிகளையும் செயல்களையும் அறிஞர்கள் இவ்வாறு விவரிக்கின்றனர். வேத நூல்களிலும் கூட கண்டறிய முடியாதவரான அவரே இதய தெய்வமாவார். பொருளுரை. பகவான் மற்றும் ஜீவராசிகள் ஆகிய இருவரும் பூரண ஆன்மீக தன்மை கொண்டவர்கள் ஆவர். ஆகவே அவர்கள் இருவருமே நித்தியமானவர்களும் பிறப்போ இறப்போ அற்றவர்களும் ஆவர். பகவானின் பிறவிகளும் மறைவுகளும் ஜீவராசிகளுடையதை போன்றவை அல்ல. பிறவியை ஏற்ற பின் மீண்டும் மரணத்தையும் ஏற்கும் ஜீவராசிகள் ஜட இயற்கை சட்டங்களால் பிணைக்கப்படுகின்றனர். ஆனால் பகவானின் தோற்றமும் மறைவும் ஜட இயற்கையை சேர்ந்த செயல்கள் அல்ல.
அவை பகவானுடைய அந்தரங்க சக்தியின் செயல்கள் ஆகும். தன்னுணர்வு பெறும் நோக்கத்திற்காக அவை பெரும் முனிவர்களால் விவரிக்கப்பட்டு உள்ளன. பௌதீக உலகில் காணப்படும் பகவானின் பிறப்பு மற்றும் செயல்கள் ஆகிய அனைத்தும் தெய்வீகமானவை என்று பகவத்கீதையில் பகவானால் குறிப்பிடப்பட்டு உள்ளது. அத்தகைய செயல்களை பற்றி தியானிப்பதாலேயே பிரம்மத்தை அறிந்து ஜட பந்தத்திலிருந்து ஒருவரால் முக்தி அடைய முடியும். பிறப்பற்றவர் பிறவி எடுப்பது போல் காணப்படுகிறார் என்று சுருதிகளில் கூறப்பட்டு உள்ளது. பகவான் செய்ய வேண்டியது எதுவும் இல்லை. ஆனால் அவர் சர்வ சக்தி படைத்தவராக இருப்பதால் தானாக நிகழ்வதை போல் அனைத்தும் இயற்கையாகவே அவரால் நிகழ்த்தப்படுகின்றன. உண்மையில் பரமபுருஷரின் தோற்றம், மறைவு மற்றும் அவரது பல்வேறு செயல்கள் ஆகிய அனைத்தும் வேத இலக்கியங்களினாலும் அறிய முடியாதவை ஆகும். இருப்பினும் பந்தப்பட்ட ஆத்மாக்களின் மீது கருணையை பொழிவதற்காக அவை பகவானால் வெளிப்படுத்தப்படுகின்றன. பகவானுடைய செயல்களை பற்றிய வர்ணனைகளை நாம் எப்பொழுதும் நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவை பிரம்மனை தியானிக்கும் முறையை மிகவும் எளிமையான மற்றும் சுவையான வடிவில் அளிக்கின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதா. ஸோ நன்கு படித்தறிந்தவங்க வந்து பிறப்பு மற்றும் வந்து செயல்பாடுகள், பிறப்பற்றவரும் செயல்படாதவருமா இருக்கக்கூடிய நிலை, யார் செயலற்ற தன்மை. ஐ திங்க் ஒன் ஆஃப் த ஸ்லோகாஸ் இன் 9th சாப்டர் தான் நினைக்கிறேன். ஸோ பகவான் சொல்வார், என்ன சொல்வார், நான் செயல்படுவது கிடையாது, செயல்பட வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்வார். இருந்தும் நான் செயலாற்றி கொண்டிருக்கிறேன். ஐ திங்க் 9th சாப்டரா எதுல எனக்கு கரெக்டா ஞாபகம் வரல. ஸோ இன்ஆக்டிவ்னஸ் அப்படின்னா அவர் பௌதிக தளத்திலிருந்து செயல்படுவது கிடையாது. அதுதான் அந்த இன்ஆக்டிவ்னஸ்க்கு சொல்றது காரணம். பிறப்பற்றவர் என்பது எதன் அடிப்படையில சொல்றோம்னாக்கா, அவர் வந்து நம்ம எல்லாம் பௌதீகத்துல பிறப்பு எடுத்திருக்கோம். பகவானுக்கு அப்படிப்பட்ட பிறப்பு கிடையாது. அதனாலதான் அவர் வந்து அன்பான். எப்படி நம்ம ஆத்மா வந்து பிறப்பற்றதோ இல்லையா, அது செயல்படாதே கிடையாது. எந்த பிளாட்ஃபார்ம்ல செயல்படுறது கிடையாது. ரெண்டுமே மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம்ல செயல்படுறதே கிடையாது இல்லையா. ஆன்மா வந்து மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கிறது கிடையாது இல்லையா. உடல்னா வெவ்வேறு உடல்களை தான் இந்த ஆன்மா, ஒரே ஆன்மா வெவ்வேறு உடல்களை எடுக்குது இல்லையா. இதை நன்னா புரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து இந்த இன்ஆக்டிவ்னஸா இருக்கிறது எதுனாக்கா, இந்த பௌதீக செயல்கள்ல வந்து ஆன்மா ஈடுபடுறது கிடையாது இல்லையா. நம்ம கூட ஒரு அந்த என்னது, ஒரு பத்ம புராணத்துல வரக்கூடிய அந்த குதிரை ஓட இருக்கக்கூடிய அந்த இந்த இது வந்து பிடிச்சிருக்கோம். அந்த பின்னாடி வந்து ஒரு பயணி மாதிரி வந்து ஆத்மா உட்கார்ந்துருக்கும் இல்லையா. அந்த ஓட்டக்கூடியவன் யாரு, மனசு. அந்த ரதத்தை செலுத்தக்கூடியவன் யாரு, மனசு இல்லையா. 5 குதிரைகள் வந்து நம்ம இந்த புலன்கள் அப்படிங்கிறது, கான் காது, அதாவது ஞானேந்திரியங்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். அந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் நீங்க லெவல் 1 கிளாஸஸ்ல நீங்க கண்டிப்பா பார்த்துருப்பீங்க இல்லையா. ஸோ உண்மையிலேயே ஆன்மா வந்து அவன் ஒரு பிரயாணி தான் இந்த எந்திரத்துல. அவன் எதுவுமே பௌதீக செயல்ல ஈடுபடுறதே கிடையாது. அதே இந்த பண்பு நமக்கு எங்கிருந்து வந்ததுன்னா, எல்லாம் வல்ல இறைவன் இருக்குன்னு தான் வந்தது. பகவான் இந்த இடத்துல அவதரிக்கிறாருன்னா அவருக்கு வந்து பௌதீக உடல் கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, அவர் வந்து பௌதீக செயல்கள்ல வந்து பௌதீக பண்புகளோடு அவருக்கு பௌதீக பண்புகளே கிடையாது. ஆனா பௌதீக பண்புகளை கொண்டு அவர் எதுவுமே செயல்படுறது கிடையாது. அதுதான் இன்ஆக்டிவ்னஸ். எப்பவுமே செயலாற்றி கொண்டு இருப்பார். ஆனா வெளியில பார்க்கும் பொழுது பகவான் வந்து செயலற்ற தன்மையில இருக்கிற மாதிரி தான் இருக்கும் இல்லையா. இப்போ கர்ப்போத கசாய் விஷ்ணு படுத்துட்டே இருக்கார் இல்லையா. அவருடைய நாபிலிருந்து 14 லோகங்கள் எல்லாம் பார்க்கிறோம். உண்மையிலேயே அவர் ஆக்டிவா இல்லைன்னா, செயலாற்றவில்லை என்றால் இந்த பிரபஞ்சமே வந்து செயலாற்றார் இல்லையா. அவரிடமிருந்து பிறந்த பிரம்மரிலிருந்து வந்த சிவபெருமான், ஸோ கர்ப்போத கஷாயனுடைய விரிவங்கமாக க்ஷீரோத கஷாய விஷ்ணு, இத்தனையுமே அவர் வந்து குணாவதாரங்கள் எல்லாம் படைச்சு இல்லையா 2ஆம் சிருஷ்டியை வந்து படைக்க வைக்கிறார் இல்லையா. ஆனா அவர் வந்து செயலாற்றி கொண்டிருப்பது நமக்கு தெரியல இல்லையா. அவர் படுத்துட்டு இருக்கிற மாதிரிதான் இருக்கு. ஸோ அது பௌதீக கண்ணோட்டிலிருந்து நோக்கும்போது நமக்கு என்னது, செயலற்ற தன்மையாதான் தோணும் இல்லையா. பிறப்பற்றவர், எந்த விதத்துல அவர் பிறப்பற்றவர், பௌதீக கண்ணோட்டத்திலிருந்து நோக்கும் பொழுது அவர் பௌதீக உடலை ஏந்தி வருவது கிடையாது இல்லையா. அதனால அவர் வந்து அந்த ஒரு செயல் வந்து கிடையாது. இஸ் அன்பார்ன். அதாவது பிறப்பற்ற தன்மை எங்கிருந்து வருது, ஆன்மீக தளத்துல இருந்து வருது அவருக்கு. ஓகே, செயலற்ற தன்மை எதுல வந்து அவர் இருக்கார் அப்படின்னா பௌதீக தளத்துல இருக்கார். ஆன்மீக தளத்துல எப்பவுமே செயலாற்றி கொண்டிருப்பார். இந்த ஜீவன் கூட எப்பவுமே செயலாற்றி கொண்டிருந்தாதான் இந்த உடல்ல இருக்கும் இல்லையா. இந்த ஜீவனை இயக்கி கொண்டிருக்கிறது யாரு, அந்த பரமாத்மா
ஸோ இதெல்லாம் நாம கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இது நம்மளால பார்க்க முடியாது. ஜீவாத்மாவையோ பரமாத்மாவையோ பார்க்கக்கூடிய அத்தகைய ஒரு நிலையில நாம இன்னும் அடையல. எப்போ ஒரு ஜீவன் வந்து தன்னுணர்வு பாதையில வந்து நிலை கொள்கின்றதோ, தான் யார் என்பதை வந்து அவனால் அடையாளம் காண முடிகிறதோ, அப்பொழுது அவன் இறைவனையும் காணக்கூடிய பிராப்தத்தை அவன் பெறுகிறான். அந்த பாக்கியம் அவனுக்கு அப்ப கிட்டும். அது வரைக்குமே நாம யாருன்னே தெரிஞ்சுக்காதப்போ இறைவனை காணக்கூடிய பாக்கியம் நமக்கு கண்டிப்பா கிடையாது. ஸோ இங்க ஆன்மாவும் மற்றும் வந்து அதாவது பரமாத்மாவும் ஆத்மாவும் ஒன்றுதான் இல்லையா? எசென்ஷியலி ஆல் ஸ்பிரிச்சுவல் முழுசுமே அவருடைய ரூபம் முழுவதுமே வந்து ஆன்மீகம். இந்த ஆத்மாவும் வந்து ஆன்மீகம் இல்லையா? நித்திய தன்மை. அவங்க 2 பேருக்குமே பிறப்பு இறப்பு என்பதே கிடையவே கிடையாது. இந்த டிஃபரன்ஸ் is that so-called births and disappearance of the Lord are unlike those of the living beings. அதாவது நமக்கு தான் வந்து அவருடைய அவதாரம் இதெல்லாமே வந்து நமக்கு என்ன ஒரு பிறப்பா நாம நினைக்கிறோம். ஏன்னா நம்முடைய உணர்தல் வந்து பௌதீக தளத்திலே நோக்கும் பொழுது பகவானுடைய அவதாரத்தை வந்து நாம பிறப்பா எடுத்துக்கிறோம். அவருடைய இங்கிருந்து அவர் கோலோகத்திற்கு செல்வது என்பது மறைவாக எடுத்துக்கொள்கின்றோம் இல்லையா? நம்ம சாதாரண ஒரு பௌதிகவாதி என்ன நினைப்பான்? ஆக்சுவலி உடல் தளத்துல இருந்து தான் நோக்குவான் இல்லையா? பகவான் அவதாரத்தை முடிச்சுட்டு போயிட்டார், அவருக்கும் நம்மள மாதிரி ஒரு பௌதீகம் உடல் அப்படின்னா அவனுடைய எண்ண ஓட்டங்கள் இருக்கும். உண்மையிலே அவரை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் அவனுக்கு கிடையாது. அவர் முழுவதுமே வந்து அதாவது தெய்வீகமான நிலையில் இருப்பவர், இந்த பிறப்பு இறப்புக்கெல்லாம் அப்பாற்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர். அதை நாம உணரக்கூடிய பக்குவத்திற்கு நாம எடுத்துட்டு போகணும். அதற்கு துணை புரிவது எது? அதாவது பக்தி தொண்டு. பக்தி தொண்டு நாம் மாற்றும் பொழுது நமக்கு உள்ளுக்குள்ள சைத்த குருவா இருந்துட்டு பகவான் வந்து அவருடைய அந்தரங்க சக்தியால், அவர் தான் அந்தர்யாமி இல்லையா? உள்ளுக்குள்ளவே இருக்கார். நம்மளை ரட்சித்து கொண்டே இருக்கார். அவரை பற்றி புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை வந்து அவரே நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். இது நம்ம வந்து தனித்து போய் இப்ப நான் உங்களுக்கு காலையில பாகவதம் எடுக்கும் பொழுது சில எக்ஸ்பீரியன்சஸ், சிம்பிள் எக்ஸ்பீரியன்சஸ் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன் இல்லையா? அவ்வளவுதான் நம்ம லெவல். அதுக்கு மேல நம்ம லெவல் கிடையாது. சின்ன லெவல்ஸ் தான் நம்ம வந்து அடைய முடியும். ஏன்னா நம்முடைய பக்தி அவ்வளவுதான். அவ்வளவு மேன்மையான நிலையில நம்முடைய பக்தி கிடையாது. நம்ம பண்ணிட்டே இருக்கோம், இன்னும் பக்குவமே ஆகல. ஸோ அந்த உங்க எல்லாருக்கும் கூட அந்த எக்ஸ்பீரியன்சஸ் இருக்கும். இருந்தாலும் நான் காமனா உங்க எல்லாருக்கும் ஷேர் பண்றது இருக்குன்னா, இதெல்லாம் நீங்க இந்த மாதிரி வரும்பொழுது நீங்க புரிஞ்சுக்கணும். அதை வந்து தெரிஞ்சுட்டு நீங்க பக்குவமா எடுத்துட்டு போகிறதுக்கு ஒரு பாதையை நீங்க ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்னுடைய ரியலைசேஷன். சிறு ரியலைசேஷன் இல்லையா? ராமருக்கு வந்து ஒரு அணில் மாதிரி இல்லையா? அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ரியலைசேஷன்ஸ். நம்ம ரொம்ப அந்த அணிலை விட அணிலே ஒரு அணில் மாதிரி தான். நம்ம அணிலே ஒரு பிரபஞ்ச அளவுக்குன்னா நாம அதுல ஒரு அணில் மாதிரியான ரியலைசேஷன் தான் நாம பாக்குறது. ஓகே, we are not a great devotees இல்லையா? ஸோ நமக்கு உணர்தல் என்பது மிக மிக குறைவான இது. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு தான் கண்ட்ரிபியூஷனே பண்றோம். நம்ம அதுக்கு மேல நம்ம வந்து கண்ட்ரிபியூஷன் பண்றது கிடையாது. 24 மணி நேரமும் அந்த தாக்குராணி மாதிரி நம்ம வந்து பகவான நாமங்கள் வந்து எப்பவுமே போயிட்டே இருக்கதா நமக்கு கண்டிப்பா கிடையாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி கிடையாது. நம்ம எல்லாருமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பௌதீக ஆன்மீகத்துல வந்து இருந்தாலுமே பௌதீகத்துல என்ன நடக்குதுன்னு பௌதீக பிளாட்ஃபார்ம்லயே போய் இருந்துதான் நம்ம பார்ப்போம். அப்படிப்பட்ட உணர்வு கொண்டவர்கள் தான் நாம. எப்ப நாம அந்த தளத்துல இருந்து வெளியில வரமோ அப்பதான் நம்ம ஆன்மீக தளத்துல வந்து ஸ்திரப்படுத்திட்டு இருப்போம்னு அர்த்தம். எது வரைக்கும் பௌதீகத்தை நம்ம பௌதீகமாகவே கையாண்டு இருப்போம்னா அது வரைக்கும் நம்ம வந்து இன்னும் வந்து அந்த ஆன்மீக தளத்துல முழுசா நாம வந்து அதாவது அடையாளப்படுத்தி கொள்ளவில்லை என்ற அர்த்தம். அப்படின்னா பௌதீகத்தை பௌதீகமா தானே மாதாஜி ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு நீங்க என்ன கொஸ்டின் கேட்கலாம். ஆனா பௌதீகத்தை வந்து நாம ஆன்மீக தளத்திலிருந்து பௌதீகத்தை நாம கொண்டு போகணும். அதுதான் உண்மையிலே பக்குவம். நாம நிலை பெற வேண்டியது ஆன்மீக தளத்துல, ஆனா பௌதீக செயல்கள்ல நாம ஈடுபடணும். அது எப்படி சாத்தியக்கூறு? சோ நம்ம பௌதீக தளத்துல பௌதீகத்தை நம்ம எப்படி கையாளுவோம்? கோபம் இல்லையா, ஆசியம், எல்லா விதமான மன சங்கடம், ஹர்ட்ஃபுல் வே, இதெல்லாம் நம்ம வந்து எக்ஸ்பிரஸ் பண்றோம் இல்லையா? இது எல்லாமே பௌதீக தளத்துல பௌதீக செயல்களை நாம் அப்படிதான் கையாளுறோம்னு அர்த்தம். எப்போ ஆன்மீக தளம்னாக்கா வெப்பம் குளிர் எது வந்தாலும் ப்ராப்ளம் கிடையாது இல்லையா? லாப நஷ்டம் எது வந்தாலும் அதை பத்தி வருத்தப்படுறது கிடையாது. லாபம் வந்தாலும் ஒரே மாதிரி இருக்கிறது, நஷ்டம் வந்தாலும் ஒரே மாதிரி இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்துக்கு நம்ம வந்தோம்னா தான்
சோ அப்ப நாம செயல்படுத்தக்கூடிய அந்த பௌதீக செயல்கள் எல்லாமே ஆன்மீக தளத்திலிருந்து ஆற்றிக் கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிறது அர்த்தம். சோ எல்லாத்துக்குமே பிரபுபாதர் அவருடைய பர்பஸ்ல இதெல்லாம் அவர் கொடுத்திருக்கிறது தான் உங்களுக்கு நான் நினைவு கூர்ந்து உங்களுக்கு நான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன் மீண்டும். ஏன்னா நிறைய வாட்டி சொல்லி சொல்லி என் மைண்ட்ல வந்து பதிஞ்சு இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படியே நான் ரீப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே மாதாஜி, ம் இப்ப குளிரையும் நம்ம எப்படி மாதாஜி தாங்குறது? அதுக்கு அந்த அளவுக்கு இன்னும் நம்ம உடலோ இதுவோ ஏத்துக்கொள்ள முடியலையே மாதாஜி. ஏன்னா நீங்க வந்து இன்னும் உடலை உடலாகவே பாவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த உடல் வந்து நாம ஏற்றிருக்கக்கூடிய ஒரு ஆடைதான் இல்லையா? உண்மையிலே நாம ஆன்ம ரூபத்திற்க நிலை கொள்ள வேண்டியவர்கள் அப்படிங்கிற அந்த தளத்திற்கு நாம போகணும். அப்போ உடல் சூக்ஷ்மம் ஸ்தூலம் பத்தி நமக்கு பெரிய சங்கடங்களே நமக்கு தெரியாது மாதாஜி. இதெல்லாம் தன்னுணர்வு பாதையில் நிலை பெற்றவங்க சொல்லிட்டு போனதுதான் நாம வாசிச்சுட்டோம். ஓகே, சோ நாம உடலை உடலாவே பார்த்துட்டே இருந்தோம்னா அப்போ அதுக்கு வரக்கூடிய சங்கடங்கள் எல்லாம் நாம வந்து சங்கடமாவே பாவிச்சுட்டு அந்த சங்கடத்தை மட்டும் தான் நம்ம அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது ஒரு புறம் அட்ரஸ் பண்ணிட்டே இருந்தாலும் ஒரு புறம் அதுக்கு ரிஷபதேவர் மாதிரியும் ரமண மகரிஷி மாதிரியும் அத்தனை பிறவிகள் எடுத்தா வேணா அப்படி ஆகுமோ என்னவோ மாதாஜி. இப்ப நம்மளால அதை செய்யவே முடியல மாதாஜி. குளிர்னா குளிர், வெப்பம்னா வெப்பம். அது அப்படிதான் ஏன்னா மாதாஜி. உங்க மனசை நீங்க அதன் மீது லயித்திருக்கீங்கன்னு அர்த்தம். சாத்தியமாகாதது ஒன்றுமே கிடையாது மாதாஜி. நீங்க இன்னொரு 10 பிறவிக்காக நீங்க அதுக்காக வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. மனசை பக்குவப்படுத்துறதுக்கு அதுக்குதான் உங்களுக்கு வந்து நாம ஜபங்கள் சொல்லப்பட்டது இல்லையா? நீங்க எவ்வளவு நாம ஜபங்கள் சொல்றீங்களோ அவ்வளவுமே உங்க ஆத்மா வந்து ஆனந்தத்துல திளைக்கும். ஆத்மா ஆனந்தத்துல திளைக்கும் போது உங்களுடைய பாடிலி தேவைகள் எல்லாமே இதெல்லாம் பிரபுபாதர் பற்பட்டுல இருந்தது தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். என்னுடைய கற்பனையோ இல்ல வந்து நான் அப்ப அதுக்கு தீர்வு நாம ஜபம் தானா மாதாஜி? பக்தி தொண்டு நீங்க என்ன பக்தி தொண்டு நீங்க எடுத்து செய்றீங்க. நீங்க வந்து பாகவதத்தையே ஃபுல்லா படிக்கலாம். ஏன்னா யூ ஆர் கனெக்டிங். எல்லாமே வந்து பக்தி தொண்டுக்கு ரிலேட்டடா எது வேணாலும் நீங்க ஒண்ணு பண்ணலாம். நாம ஜபங்கள் பண்றது இல்லையா? அடுத்து வந்து இறைவனுக்கு துண்டாட்டுறது, கோயிலுக்கு போயிட்டு புஷ்பத்தை தொடுத்து கொடுக்கறது, இது எல்லாமே ஒருத்தருக்கு வந்து ஆனந்தத்தை கொடுக்கும். ஐ திங்க் ஜெயமகாலட்சுமி மாதாஜி தான் சொல்லணும். 3 நாளா ரத யாத்திரைக்கு போனாங்க. மாதாஜி நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க? டெம்பிள் இருந்தப்போ உடல் உபாதைகள் இருந்தாதா? ஒன்னும் தெரியல மாதாஜி. நான் முதல்ல ரொம்ப பயந்துன்னு தான் நான் போனேன். ம் நம்ம முடிக்க முடியுமா நம்மளாலன்ற ஒரு சந்தேகத்துல தான் போனேன். ஆனா ம் போயிட்டு வந்தது ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இன்னைக்கு தான் டயர்ட் ஆகுது. 3 நாள் ஒண்ணுமே தெரியல மாதாஜி. அப்படிதான் இருப்போம் மாதாஜி. உங்களுக்கு தெரியுமா இங்க இருக்க ஒரு டெம்பிள்ல வந்து ஐ திங்க் ரீசெண்டா என்ன பண்ணோம்? கௌரவ பூர்ணிமா கௌரவ பூர்ணிமாக்கு தான் நினைக்கிறேன். கரெக்ட். கௌரவ பூர்ணிமாவுக்கு ஒரு பிரபு வந்து என்ன பண்ணாராம், காலையில 4 மணில இருந்து கண்டினியூஸ் சேவையில இருந்திருக்கார். கண்டினியூஸ் சேவை இருந்துட்டு நைட் வந்து 9 மணிக்கு போயிட்டு படுத்தவர் வந்து எழல. அவ்வளவுதான், இந்த உலகத்தை விட்டு அவர் கிளம்பிட்டார். ஓகே, ஸோ அவருக்கு என்ன ஒரு ஹார்ட் அட்டாக் வருமோ எது வருமோன்னு கூட ஒரு அறிகுறி கூட தெரியலையா. ஜஸ்ட் சுவாசிக்க முடியலன்னு சொல்லிட்டு வீட்டுக்கிட்ட இருந்த மற்ற டிவோட்டிஸ் எல்லாம் அவரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆம்புலன்ஸ் வர வச்சு ஏத்திருக்காங்க. ஆனா போற வழியிலேயே அவர் வந்து அவருடைய உயிரை ரொம்ப ஆனந்தமயமா அந்த ஃபேஸே வந்து ரொம்ப ஆஹ் அதாவது அவர் சேவை பண்ணதனுடைய அந்த பிரதிபலிப்பு வந்து அவருடைய முகத்துல தெரிஞ்சுதான். He was full of சேவா it seems actually. அன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சேவை பண்ணியிருக்காரு. ஓகே, கௌரவ பூர்ணிமா அன்னைக்கு. சோ இதுல இருந்து என்ன தெரியுது? நாம பண்ணக்கூடிய சேவை வந்து கம்மியா இருக்கிறதுனால தான் நாம வந்து we are always thinking on the bodily platform. சோ இறைவனுக்கு நாம தொண்டு ஆற்றுவது. மணிமேகலை மாதாஜி உங்களை நான் வந்து போஸ்ட் பண்றேன். யூ டேக் கேர் ஆஃப் த நாய்ஸ். ஓகே, பேக்ரவுண்ட் நாய்ஸ் பார்த்துக்கோங்க. சோ அப்ப நாம பண்ணக்கூடிய பக்தி சேவை பத்தல அப்படின்னு அர்த்தம். ஓகே, நீங்க கோயிலுக்கு போங்க, கண்டிப்பா அங்க இருக்கக்கூடிய செயல்பாடுகள்ல நீங்க ஈடுபடும் போது உங்களையே நீங்க மறந்துடுவீங்க. நான் இப்ப ஜஸ்ட் ஒரு 1 hour தான் போவேன். அந்த 1 hourல வந்து மறந்து போயிடுவோம் நம்ம. பிகாஸ் இறைவன் முன்னாடியே நம்ம வந்து இருந்துட்டு செய்யறோம். தட்ஸ் வேர் ஆக்சுவலி. அப்ப நம்ம முழு மனசோட அதுல ஈடுபடும் போது நம்மளையே மறந்துடுவோம். அதுக்கப்புறம் நல்ல தேஜஸ், அந்த ஃபேஸ்ல கூட நல்ல தேஜஸ் வரும். ஏன்னா அவங்க ஆனந்தத்தை வந்து அந்த முகம்தான் வந்து பிரதிபலி. இப்போ நம்ம அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு ப்ராவர்பே இருக்கு இல்லையா? சோ நம்ம உள்ளுக்குள்ள என்ன இருக்கோ அது வந்து வெளியில வந்துடும்.
ஸோ நம்ம ஆனந்தம் கொண்டால் அது முகத்துல கண்டிப்பா வரும். அதுதான் தேஜஸா தெரியும், மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. எதை செய்தால் இந்த ஆன்மா திருப்தி கொள்கிறதோ அதுதான் நம்ம ஃபேஸ்ல வந்து பிரதிபலிக்கும். ஓகேங்களா? அப்ப நீங்க பண்ணக்கூடிய சேவை பத்தல. ஓகே, உங்களால என்ன முடியும்? கோயிலுக்கு போய் சேவை பண்ண முடியாது, கரெக்ட் இல்லையா? ஸோ ஒண்ணு நாம ஜபம் பண்ணலாம், இல்லைன்னா உட்காந்து பாகவதம் கண்டினியூஸா வாசிக்கலாம், ஈடுபாடோட வாசிக்கணும். ஒவ்வொரு எழுத்துலயுமே நீங்க கிருஷ்ணரை உணர்றதுக்கான அந்த அந்த மனசை வந்து அதுல லயிக்கணும். இன்டென்ஷன் என்ன? பகவானே உன்னை நான் சேவிக்கணும், இந்த பாகவதத்தை நான் வாசிக்கிறேன், இதுல இருந்து நான் உங்களை சேவிக்கணும் அப்படின்னு மனசுல நினைச்சுண்டு ஆச்சாரியார்களுக்கு எல்லாமே நம்ம வந்தனங்களை செலுத்திட்டு நீங்க படிச்சீங்கன்னா கண்டிப்பா இறைவனை உணரக்கூடிய அந்த பிராப்தம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா வரும். இதுதான் சேவைன்ட்டு எதுவுமே சொல்லல இல்லையா? நமக்கு என்ன வாய்ப்பு இருக்கோ அந்த சேவையில நம்மள நாம ஈடுபடுத்திக்கணும். நீங்க டெம்பிளுக்காக வந்து இப்ப காலிங் சர்வீசஸ் பண்ணுங்க, அதுவும் வந்து நல்ல இன்முகத்தோட நீங்க செஞ்சீங்கன்னாக்கா அதுல வரக்கூடியதும் பேரானந்தம். நீங்க இன்டென்ஷன் ரொம்ப முக்கியம் மாதாஜி, நோக்கம் என்பது மிக மிக முக்கியம். ஓகே, நோக்கம் இல்லாம ஏதோ நான் செஞ்சேன் அப்படின்னு செஞ்சீங்கன்னா அதுல வந்து உங்களுக்கு எந்த பெருசு வராது. உங்களுக்குன்ட்டு இல்லை, எனக்கு கூட அவ்வளவு. இட் இஸ் அப்ளிகபிள் ஃபார் ஆல். எல்லாம் இறைவன் முன்னாடி நம்ம எல்லாருமே சமம்தான். ஓகே, ஆஸ் எ பக்தராக நம்ம எல்லாரும் ஒன்றுதான். ஆனா எவ்வாறு அதை நாம் எடுத்துட்டு போறோம்? சிறு மெடிடேஷன்னா உட்காந்து தியானம் போஸ்டர்ல உட்காந்து பண்றது கிடையாது. மெடிடேஷன் நாம பண்ணக்கூடிய பக்தி தொண்டுல முழுவதுமே மனசை லயித்து நம்ம செய்யறோம் பாருங்க, அதுதான் உண்மையிலே தியானம். உண்மையான தியானம் அப்படின்னா நம்மளையுமே மறந்து இறை தொண்டில் ஈடுபடுறோம் பாருங்க, தட் இஸ் த இம்மர்ஷன் இன் த, அதாவது டிவோஷனல் சர்வீஸ். அதுக்கு பேர் தான் தியானம் என்று சொல்லப்படுவது. உண்மையான தியானம் அதுதான். ஆனா அந்த நிலையை வந்து நாம அடையறதுக்கு நாம பயிற்சி செய்யணும் இல்லையா? சோ அதனால பகவான் வந்து இந்த இடத்துல வந்து சாஸ்திரங்கள் பிரகாரம் இந்த காலகட்டத்துல அவதாரம் எடுக்கிறார், எல்லாமே நம்ம படிக்கிறோம். ஆனா உண்மையிலே அவர் வந்து பிறப்பற்றவர். அவர் இந்த இடத்துல வந்து he is descending, அவர் வந்து இறங்கி வருகிறார் அப்படிங்கிறது அர்த்தமே ஒழிய நம்மள மாதிரி பௌதிக உடலை ஏந்தி வருகிறார் என்பது கிடையாது. சோ அதனாலதான் அவருக்கு பிறப்பற்றவர். மேலும் செயலற்றவர் என்று சொல்லப்படுவது இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையிலிருந்து செயல்படுபவர் அவர். சோ இந்த 3 குணங்களோடு இருந்து கொண்டு செயல்படுறது நாம தான் இல்லையா? சோ அந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டு செயல்படுறதுனால பௌதீக இதுல இருந்து பார்க்கும்பொழுது அவர் செயலற்ற தன்மையில தான் இருப்பார். ஏன்னா நம்ம எல்லாருமே டைரக்டா பாக்குறது, அனுமன் பிரமாணத்தோட நினைக்கிறது, இதெல்லாமே வந்து தட் இஸ் பிகாஸ் ஆஃப் தட். ஓகே, சோ அதனால நம்ம வந்து அவர் வந்து 3 குணங்களுக்கு கீழே கிடையாது அப்படிங்கறத வந்து நாம் நல்லா தெரிஞ்சுக்கணும். They are displayed by the Lord to bestow mercy upon the conditional souls. அதாவது as a matter of fact, the appearance and disappearance of the Supreme Personality of Godhead and his different activities are confidential, even to the Vedic literatures. வேத சாஸ்திரங்கள்ல கூட வந்து சில இடங்கள்ல மறைமுகமாக இருக்கும் இல்லையா? இப்போ சைத்தன்ய மகாபிரபு வந்து கிருஷ்ணருடைய ரூபம் மற்றும் ராதையினுடைய பாவத்தை கொண்டு வந்தார். எங்கேயாவது அவர் வந்து நான் அவதாரம் அப்படின்னு சொல்லியிருக்காரா? கண்டிப்பா சொல்லவே இல்லை. அவர் வந்து நான் கடவுள் என்ற அவதாரம் என்று சொல்லவே இல்லை. பக்தன் என்ற நிலையில மட்டும்தான். இட் இஸ் ஹிடன் இல்லையா? அந்த ஹிடனாவே இருந்தார். அதுக்கு என்ன சொல்லுவாங்க, அது ஒரு ஒரு வேர்டு கூட வருமே, ஐம் நாட் ஏபிள் டு ரீகலெக்ட் அந்த வேர்டு, அந்த இதுக்கு வந்து. ஸோ அந்த மாதிரி நம்ம பகவானுடைய செயல்கள் இதெல்லாமே நம்ம டைரக்டா பார்க்கும்பொழுது நமக்கு அது புலப்படாது. அவரை அது உண்மையா அதோட தாற்பயத்தை புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா நம்ம பார்க்கறது எல்லாமே கட்டுண்ட நிலையில இருந்து பார்க்கிறோம். தெய்வீகமான நிலையிலிருந்து நோக்கும்பொழுது நமக்கு அது உள்ளபடி நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். ஆனா அந்த நிலைக்கு நாம போகணும், அதுக்கு நாம சாதனை பண்ணணும். நாம பண்ணக்கூடிய 16 ரவுண்ட் பத்தவே பத்தாது. இந்த கால அளவுக்கு மட்டுமே பண்ணிட்டு அப்புறமா வந்து நான் ஏதோ பண்றது, அதுல எந்த ஒரு முன்னேற்றமும் வந்து சீக்கிரமா வரவே வராது. அது எத்தனையோ வருடங்கள் நம்ம வந்து பண்ணிட்டே இருந்தா எப்பயாவது ஒரு காலகட்டத்துல கிடைக்கும். ஓகே, அதனால எக்ஸ்ட்ரா மைல், சில பேர் 108 மாலை பண்ணுவாங்க ஒரு நாளைக்கு, பண்ணக்கூடியவங்களும் உண்டு. 64 மாலை பண்ணக்கூடியவங்க உண்டு. அதாவது நீங்க அப்படி பண்ணுங்கன்னு நான் உங்களை சொல்லல. திஸ் ஹவ் அப்ப அந்த டேஸ்ட் டிவோஷனல் சர்வீஸ்னுடைய உண்மையான ருச்சியை நம்ம இல்லையா நம்ம படிக்கிறோம் இல்லையா? சாது சங்கா, பஜன கிரியா இல்லையா, அனர்த்த நிவர்த்தி இல்லையா, ஆசக்தி, இதெல்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லையா? ருச்சி இதெல்லாம் படிக்கிறோம். பாவா, பிரேமா, இந்த நிலைகளுக்கு வந்தாதான் நம்மளால புரிஞ்சுக்கும். Okay, we should always take advantage of the narrations of the activities of the Lord
which are meditations on Brahman இல்லையா, in the most convenient and palatable form. ஸோ அதாவது அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதெல்லாம் புரிஞ்சுக்க நம்ம முயற்சி. சவாதிதம் விஸ்வம் அமோக லீலா ரஜ்யதே அவ்யதி அதினா சஜ்ஜதே அஸ்மின் பூதேஷு சா அந்தர்ஹிதா ஆத்மதந்திரா. இதுல 4 வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். சத்வர்கிகம் ஜிஹர்தி சத்குணேஷஹ. சத்வர்கிகம் இல்லையா, அந்த இதுல வந்து படிக்கும் பொழுது நம்ம அதை படிக்கிறோம். அமோக லீலா இல்லையா, அமோக லீலா என்று சொல்லப்படுவதற்கான காரணம் இதெல்லாம் வந்து நம்ம இந்த ஸ்லோகத்துல படிக்க போறோம் இல்லையா. டிவோஷனல் சர்வீஸ் வந்து எந்த விதமா செயல்படலாம்? ஒண்ணு வந்து டைரக்டா செயல்படுறோம், இன்னொன்னு இன்டைரக்டா பண்றோம். பகவானுக்கு 2 நிலைகள்ல, அதாவது மெட்டீரியல் தளத்திலிருந்து செய்யறது எல்லாமே இன்டைரக்ட், ஆன்மீக தளத்திலிருந்து செய்யறது எல்லாமே இறைவனுக்கு வந்து டைரக்ட். ஏன்னா உணர்ந்தறிந்து செய்யும் பொழுது அது ஆன்மீக தளத்திலிருந்து செயல்படுகிறது. உணராமலே நாம வந்து செயல்படுறது எல்லாமே வந்து பௌதிக தளத்துல. ஏன்னா நமக்கு வந்து கர்மி ஞானி அந்த நிலையில இருந்து செயல்படுவோம். எப்ப இந்த கர்ம ஞானத்துல இருந்து நாம வந்து வெளிப்படுறோமோ இல்லையா, அதுக்கப்புறம் செய்யக்கூடியதான் வந்து அனன்ய பக்தி இல்லையா, அந்த ஒரு நிலை தான் எடுத்துரைக்கப்படுகிறது. எஸ், டிரான்ஸ்லேஷன் பத்மா மாதாஜி வாசிங். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு. கலங்கப்படாத செயல்களை கொண்டவரான பகவான் 6 புலன்களுக்கும் எஜமானரும் 6 ஐஸ்வர்யங்களுடன் கூடிய முழு சக்தியை கொண்டவரும் ஆவார். பிரபஞ்சங்களை அவர் படைத்து காத்து அழிக்கிறார் என்றாலும் அதனால் அவர் சிறிதும் பாதிப்பு அடைவது இல்லை. ஒவ்வொரு ஜீவராசியின் உள்ளேயும் இருப்பவரான அவர் எப்பொழுதும் சுதந்திரமாகவே இருக்கிறார். பொருளுரை. பகவானுக்கும் ஜீவராசிக்கும் உள்ள முக்கிய வேறுபாடு என்னவெனில், பகவான் படைப்பவர், ஜீவராசிகளோ படைக்கப்படுபவை. இங்கு அவர் அமோக லீலக என்று அழைக்கப்படுகின்றார். அவரது படைப்பில் வருந்தத்தக்கது எதுவும் இல்லை என்பதையே இது குறிப்பிடுகின்றது. அவரது படைப்பில் குழப்பம் விளைவிப்பவர்கள் தாங்களே குழப்பம் அடைகின்றனர். பகவான் செல்வம், சக்தி, புகழ், அழகு, அறிவு மற்றும் துறவு ஆகிய எல்லா ஐஸ்வர்யங்களையும் முழுமையாக பெற்றிருப்பதால் அவர் எல்லா பௌதிக துன்பங்களுக்கும் அப்பாற்பட்டவர் ஆவார். இதனால் அவரே புலன்களின் எஜமானராகவும் இருக்கிறார். மூவகை துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும் ஜீவராசிகளை தமது உலகிற்கு அழைத்து செல்வதற்காகவும் அவர்களை பராமரித்து காலப்போக்கில் அவர்களை அழித்து விடுவதற்காகவும் இப்பிரபஞ்சங்களை அவர் படைக்கிறார். இச்செயல்களால் அவர் சிறிதும் பாதிப்பு அடைவதில்லை. வாசனையுள்ள பொருளுடன் சம்பந்தப்படாமலேயே ஒருவர் வாசனையை முகர்வதைப் போலவே அவர் மிகவும் மேலோட்டமான முறையில்தான் இந்த ஜட சிருஷ்டியுடன் சம்பந்தப்பட்டுள்ளார். ஆகவே எவ்வளவுதான் முயன்றாலும் தெய்வீக குணங்களற்றவர்களால் அவரை ஒருபோதும் அணுக முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. சோ நம்ம இது போன ஸ்லோகத்தினுடைய கண்டினியூவேஷன் இல்லையா. சோ இந்த 36வது ஸ்லோகம் வந்து அமோக லீலா. அமோக லீலா என்றால் என்ன? ஆக்சுவலி அதாவது இங்கே வருத்தப்படுவதற்கு எதுவுமே கிடையாது. இது ஒரு தற்காலிகமான ஒரு ஸ்தலம். நாம் எல்லாரும் வாழ வேண்டிய இருந்த இடம் எது? அந்த ஆன்மீக உலகம். இறைவனை மறந்ததால் நாம என்ன ஆயிருக்கோம்? இந்த இடத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறோம். அதுதான் உண்மை இல்லையா. அப்போ நம்மளை இங்க பர்மனண்டா பகவான் நம்மளை தள்ளுறதுக்காக இதை படைக்கவே இல்லை நம்மள. சோ சில காலம் இருந்து பக்குவம் அடைஞ்சு மீண்டும் வந்து நம்மள ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு நோய் வந்தா அழைச்சிட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்து மைண்டம் வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க இல்லையா. அது போலதான் இந்த பௌதிக உலகம் என்பது ஒரு மருத்துவ இது ஸ்தலம். இந்த இடத்துக்கு நாம வரோம். இங்க டாக்டர்ஸ் எல்லாம் யாரு? நமக்கு வந்து ஒரு ஆச்சாரியா, குரு. அவங்க ஒரு நல்ல டாக்டர் கிடைச்சா நாம நம்மளுடைய உடலை நல்லபடியா தேர்த்திண்டு இல்லையா வீட்டுக்கு திரும்பிடுறோம். அது போலதான் ஒரு நல்ல குரு, ஆன்மீக குரு பரம்பரால இருந்து கிடைச்சாங்கனாக்கா நம்முடைய வீடு திரும்புதல் எனக்கூடிய அந்த செயலும் வந்து நல்ல விதத்துல நிகழும். இங்க முக்கியமான வார்த்தைகள் வந்து அமோக லீலா என்பது இங்கே நம்ம வந்து சங்கடப்படுவதற்கு என்று எதுவுமே கிடையாது. அதாவது பகவானுக்கு அமோக லீலா அப்படின்ற பெயர் எதற்குன்னா,
அவர் இங்க இருக்கிறத பத்தி எதுவுமே அவர் வந்து சங்கடப்படுற மாதிரி, ஏன்னா அவருடைய படைப்புல இது ஒரு பகுதி, அவ்வளவுதான் இல்லையா. இப்ப நாம கூட வந்து ஏதோ ஒரு 4 ப்ராப்பர்ட்டி வாங்குறோம், பௌதீகத்திலே வச்சுக்கோங்க இல்லையா. ஒரு வீடு வாங்குறோம், ஒரு நிலம் வாங்குறோம் இல்லையா. ஸோ ஒவ்வொரு இடத்துக்கும் இருக்கக்கூடிய மதிப்பு வேற இல்லையா. இப்ப நம்ம பெங்களூர்ல இப்ப நான் இந்த ஒரு இடம் வாங்கியிருக்கேன்னு வச்சுக்கோ, இப்ப குடியாத்தத்துல ஒரு இடம் வாங்குறேன். ஸோ குடியாத்தத்துல வாங்கக்கூடிய இடம் வந்து அதற்குரிய மதிப்பு இருக்கும். பெங்களூர்ல வாங்கினது வந்து இன்னும் அதிகமான மதிப்பு இருக்கும் இல்லையா. ஸோ இது வந்து ஆன்மீக உலகம், அது பௌதீக உலகம்னு எடுத்துட்டாக்கா, என்னுடைய திருஷ்டியில வந்து, அதாவது என்னுடைய திருஷ்டி எனக்கு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் ரெண்டுமே இருக்கு என்கிட்ட. அது போலதான் இறைவனுக்குமே இந்த படைப்பு மொத்தமே அவரது தான் இல்லையா. அதுல வந்து எது மேல் எது கீழ் அப்படிங்கறதெல்லாம் அவர் வந்து எதையுமே அவர் வந்து பார்க்க போறது கிடையாது இல்லையா. சோ நாம அவரை மறந்ததால இங்க வர வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படும் போது நம்மளுக்கு இங்க ஒரு ஃபெசிலிட்டி வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அதை உபயோகப்படுத்தி நாம் என்ன பண்ணணும், நிமித்த மாத்திரம் செயல்பட்டு திரும்பியும் வந்து அவரிடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பை நாம் ஏற்படுத்திக்கணும். ஸோ எல்லா லீலைகளையுமே பண்ணக்கூடியவர் இல்லையா பகவான். அவர் வந்து எதை கொண்டும் அவர் வந்து வருத்தப்படுறதோ இல்லை, அதாவது அந்த ஒரு நிலை வந்து அவருக்கு கிடையாது. ஏன்னா அவருடைய கட்டுப்பாட்டின் கீழே தான் எல்லாமே இயங்கின்றது இல்லையா. நம்ம கிட்ட ஒரு 2 ப்ராப்பர்ட்டி இருந்தா எப்படி நாம அதை வந்து நம்முடைய ஹோல்ல வச்சிருப்போமோ, அது போலதான் பகவானும் இந்த ஆன்மீக உலகம் பௌதீக உலகம் வந்து, பௌதிக உலகம் காலத்திற்கேற்றவாறு படைக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு அழிக்கவும் படுகிறது இல்லையா. இந்த மீண்டும் மீண்டும் இந்த செயல் வந்து நிகழ்ந்த வண்ணமே இருக்கு. ஏன்னா ஜீவாத்மாக்கள் வந்து இங்க வர வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்துறதுனால அந்த செயலும் ஏற்பட்டுட்டே இருக்கு, இந்த செயலும் நடந்த வண்ணமே இருக்கு. ஆன்மீக உலகத்திலே இருக்கக்கூடியவங்க நித்தியமாக அங்கேயே இறைவனுடைய தொண்டை வந்து ஆற்றிக்கொண்டு இருக்கிறார்கள். சோ அதனால்தான் அமோக லீலா என்று சொல்லப்படுவது. 2வது வந்து ஆத்ம தந்திரக, அதாவது செல்ஃப் இண்டிபெண்டன்ட். இதெல்லாமே அவருடைய குவாலிட்டிஸ் இல்லையா, பகவானுடைய குவாலிட்டிஸா நம்ம இந்த இடத்துல வந்து பார்க்கிறோம் இல்லையா. செல்ஃப் இண்டிபெண்டன்ட், இங்க யார் செல்ஃப் இண்டிபெண்டன்ட்? நாம சுதந்திரமானவர்கள் கிடையாது, நாம டிபெண்டன்ட் ஆக்சுவலி இல்லையா. ஆத்மா எல்லாமே பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த சுப்ரீம் இல்லையா. ஆனா சுதந்திரமானவர் ஸ்வராத் யாரு? பகவான் தான். ஆத்ம தந்திரக, செல்ஃப் இண்டிபெண்டன்ட். அடுத்து வந்து சத் வர்கிகம், endowed with all potencies of the opulences இல்லையா. அவருக்கு எத்தனை ஆற்றல்கள் இருக்கு, அதாவது பகவான் என்ற பதத்திற்கு, அதாவது அனைத்து புகழ், அனைத்து வலிமை இல்லையா, அனைத்து அழகு, அனைத்து துறவரம், அனைத்து ஞானம், அனைத்து ஆற்றல்லாம். ஸோ இத்தனையுமே வந்து அவருடையதுதான். இருக்கக்கூடிய அனைத்துலையுமே மொத்தமும் அவருடையது தான். இஸ் த ஹையஸ்ட் ஆஃப் எவ்ரிதிங் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இஸ் endowed with all the potencies of all his opulences. எல்லா வைபவத்திலுமே முழுமையாக அவர்தான், அவர் ஒருத்தர்கிட்ட தான் இருக்கிறது. நமக்கெல்லாம் ஏதோ ஒண்ணுத்துல ஒரு ஸ்பார்க், அதாவது ஒரு பொறி மாதிரி தான் நம்மளுக்கு எல்லாமே இருக்கிறது இல்லையா. ஒருத்தர் ரொம்ப அழகா பிறந்திருக்காங்க, ஒருத்தர் ரொம்ப ஞானத்துல வந்து திளைத்திருக்காங்க, ஒருத்தர் துறவரத்துல மேன்மையா இருக்காங்க, அப்படிலாம் நம்ம பார்க்கறோம். அதுக்கான சாதனை அவங்க நிறைய பண்ணியிருப்பாங்க இல்லையா. ஸோ அழகா பிறக்கணும்னா முந்தைய ஜென்மத்தினுடைய கர்ம பலனுடைய விளைவு அவங்களுக்கு இப்ப அது வழங்கப்பட்டிருக்கும் இல்லையா. இப்படி நம்ம ஏதோ ஒண்ணுத்துலதான் ஒரு காலகட்டத்துலதான் நம்ம இந்த அழகு கூட வந்து வயதிற்கேற்றவாறு மாற்றத்தை பெற்றுவிடும் இல்லையா. சிறு குழந்தையில இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய அழகு பெரியவங்க ஆனும்போது மாற்றம். ஸோ அதனுடைய மாற்றம் வயோதிகம் வந்தப்போ அங்கே வந்து அழகு என்பது கூட இருக்காது இல்லையா. ஸோ அதாவது எல்லாமே காலத்தின் கட்டாயத்தோட தொடர்புடையது. ஆனா பகவான் காலத்திற்கும் அவருக்கு காலமும் காலரூபமே அவர் தான் இல்லையா. ஸோ காலம் எல்லாமே இந்த பௌதிக உலகத்துக்கு மட்டும்தான் அப்ளிகபிள், ஆன்மீக உலகத்திற்கு கிடையாது. ஸோ அதுவும் வந்து இந்த 2 வார்த்தை. 2வது 3வது வார்த்தை இல்லையா அது. ஸோ ஃபர்ஸ்ட் அமோக லீலா படிச்சோம், 2வது வந்து ஆத்ம தந்திர படிச்சோம், 3வது வந்து சத் வர்கிகம் இல்லையா, 4வது வந்து சத் குணேஷக, 6 புலன்களையும், மாஸ்டர் ஆஃப் 6 சென்சஸ் இல்லையா. ஞானேந்திரியம் அதோடு சேர்ந்து மனசு இல்லையா. இந்த மனசையும் புலன்களையுமே வந்து கட்டுப்படுத்துபவர் யாரு? சத் குணேஷக அவர் அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ த லார்ட் whose activities are always spotless, அவரை குற்றமே கண்டுபிடிக்க முடியாது பகவானுடைய செயல்கள்ல. அவர் இந்த 6 புலன்களையுமே கட்டுப்படுத்துபவர் அவர் தான், அதாவது சர்வ வல்லமை படைத்தவரும் கூட. ஸோ அவர் இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறார், ரட்சிக்கின்றார், மேலும் வந்து அழிக்கவும் செய்ய. சம்மம் போனம் ஃபர்ஸ்ட் இதுலயே படிச்சிருக்கோம் இல்லையா.
ஸோ அந்த சம்மம் போனோம்னா என்ன, இந்த 3 செயல்கள் வந்து ஒரு ஒரு ஒருத்தரே செயல்படுத்தக்கூடிய அந்த நிலை அனைத்தும் அவருடைய விஷன் கீழே தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு இல்லையா, அவருடைய திருஷ்டியின் கீழே தான் எல்லாமே மேற்பார்வையில தான் நடந்துட்டு இருக்கு, வித்தவுட் பீயிங் இன் த லீஸ்ட் அஃபெக்டட். ஆனா இந்த செயல்களால் அவர் ஏதாவது பாதிப்படைகிறாரா? கண்டிப்பா கிடையாது. 9th சாப்டர்ல அதுதான் நம்ம நிறைய இடங்கள்ல படிக்கிறோம். அந்த ஃபர்ஸ்ட் ஃபியூ ஸ்லோகாஸ் அதுதான் படிக்கிறோம். நான் அவர்களில் இல்லை, என்னில் அவர்கள் உண்டு, அவர்களில் நான் இல்லைன்னு சொல்லுவார் இல்லையா. சோ ஏன்னா பௌதீகத்துல பகவான் எப்பவுமே வந்து மர்ஜிங் இருக்கார் இல்லையா. பௌதீகம் அவரிலிருந்து பிரிந்து வந்த சக்தி தான், ஆனாலும் பௌதீகத்தோட பகவான் எப்பவுமே சம்பந்தப்பட்டவர் கிடையாது. ஸோ இதெல்லாம் நம்ம நிறைய இடங்கள்ல படிச்சுட்டே வரோம். இஸ் வித்தின் எவ்ரி லிவிங் என்டிட்டி. நம்மளையே வந்து நம்ம ஹிருதயத்துல இருந்துட்டு பரமாத்மாவை இருந்து நம்மளை வந்து இயக்கின்னு இருக்கார். ஆனா அவர் எப்பவுமே சுதந்திரமானவர். ஏன்னா இந்த பௌதீகத்தோட அவர் வந்து சம்பந்தப்படுவது கிடையாது. இந்த ஜடம் எல்லாமே வந்து பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்டது இல்லையா. வெறுமனே ஆன்மா மட்டும்தான் ஆன்மீகம். அந்த ஆன்மாவை வந்து இயக்கின்னு இருக்கிறவர் யாரு? பரமாத்மா. அப்படிங்கறத வந்து நாம நல்லா புரிஞ்சுக்கணும் இல்லையா. ஸோ இஸ் கனெக்டட் வித் திஸ் மெட்டீரியல் கிரியேஷன் வெரி சூப்பர்ஃபிஷியலி இல்லையா. நம்மளோட எவ்வாறு இது வந்து இந்த இதோட தொடர்பு இருக்குதுன்றா, தாமரை இலை மேல நீர்த்துளி போல எப்படி நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, ஓமை, இது எல்லாத்தையுமே அவருடைய கட்டுப்பாட்டின் கீழே இயங்கின்னு இருக்கு. ஆனா இதனோட அவர் எப்பவுமே சம்பந்தப்படுவது கிடையாது. So as one smells the odor without being connected with the odorous article. இப்போ நம்ம ஒரு ஸ்லோகம் இருக்கு இல்லையா, அதாவது 15.8 ஸ்லோகம், காற்று எவ்வாறு நறுமணத்தை வந்து தாங்கி செல்கின்றதோ இல்லையா, ஆனா அந்த நறுமணத்தோட நம்ம வந்து சம்பந்தப்படுவது கிடையாது இல்லையா. அது போல இந்த உடலும் என்ன பண்ணுது, இந்த ஆன்மாவும் வந்து ஓர் உடலை விட்டு இன்னொரு உடலுக்கு போயிட்டே இருக்கு இல்லையா. ஸோ இந்த காற்றுல இருக்கக்கூடிய அந்த வாசனையோட வந்து நாம எப்பவுமே வந்து கலக்கிறதே கிடையாது. ஆனா அது நம்ம நுகர்கின்றோம். அது போல பகவானும் வந்து இங்கே எல்லா இடங்களிலுமே அவர் செயலாற்றி கொண்டிருந்தாலும் அதோடு அவர் வந்து சம்பந்தப்படுவது கிடையாது. இது ஓமை. non-godly elements therefore can never approach him. அதனால்தான் பக்தியற்றவர்களால வந்து அவரை வந்து புரிந்து கொள்ள முடியாது. நச்சஸ்ய கஷ்ணின் நிபுணேன தாத்துர் அவைதி ஜந்து குமனீஷ உதிஹ நாமானி ரூபாணி மனோவச்சோபி சதன்வதோ நதச்சரியம் இவஜ்ஞஹ. யார் வாசிக்கிறது அடுத்தது? மீத கேசவி மாஸ்டர் வாசி. हरे कृष्ण माताजी। न चास्य कश्चिन् निपुणेन धातुर् अवैति जन्तु कुमनीश ऊतिकी नामानि रूपाणि मनोवचोभिः சந்தன்வதோ நடச்சரியர் இவாக்ஷஜ. மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு: ஒரு நாடக நடிகரை போல் செயற்படும் பகவானின் உருவங்கள், நாமங்கள் மற்றும் செயல்கள் ஆகியவற்றின் உன்னத தன்மையை அறிவு பற்றாக்குறையாக உள்ள மூடர்களால் அறிய முடியாது. அத்தகைய விஷயங்களை அவர்களுடைய கற்பனைகளிலோ அல்லது வார்த்தைகளிலோ கூட அவர்களால் விவரிக்க முடியாது. பொருளுரை: பரம சத்தியத்தின் உன்னத தன்மையை ஒருவராலும் சரியாக விவரிக்க முடியாது. ஆகவேதான் அவர் செயல் மற்றும் மனதின் வர்ணனைகளுக்கு அப்பாற்பட்டவர் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் அவரது செயல்களை பற்றிய குறையுடைய மனக்கற்பனை மற்றும் தவறான வர்ணனைகள் ஆகியவற்றின் மூலமாக பகவானை அறிய விரும்பும் அறிவு பற்றாக்குறையாக உள்ள மனிதர்களும் சிலர் உள்ளனர். பகவானுடைய செயல்கள், தோற்றம், மறைவு, நாமங்கள், உருவங்கள், அவரது பிற பொருட்கள், அவரது சொரூபங்கள் மற்றும் அவருடன் தொடர்பு கொண்டுள்ள பொருட்கள் ஆகிய அனைத்தும் பாமர மனிதனுக்கு புரியாத புதிராகவே உள்ளன. பலநோக்கு கருமிகள் மற்றும் முறையான பயிற்சி பெறாத தத்துவவாதிகள் எனப்படும் இரு வகையான பௌதிகவாதிகள் உள்ளனர். பலன் கருதும் தொழிலாளிகள் பரம சத்தியத்தை பற்றிய ஒரு தகவலையும் அறிந்திருக்கவில்லை. பலன் கருதும் செயல்களில் ஏமாற்றம் அடைந்த பின் மனக்கற்பனையாளர்கள் பரம சத்தியத்தை நோக்கி திரும்பி மனக்கற்பனையால் அவரை அறிய முயல்கின்றனர். இவர்கள் அனைவருக்கும் பரம சத்தியம் புரியாத புதிராகவே இருக்கிறார். ஜால வித்தை குழந்தைகளுக்கு புதிராக இருப்பதை போலவே இவர்கள் அனைவருக்கும் பரம சத்தியம் புரியாத புதிராகவே இருக்கிறார்.
உம், பக்தரற்றவர்கள் பலன் கருதும் செயலிலும் மனக்கற்பனையிலும் சாமர்த்தியம் உள்ளவர்களாக இருக்கக்கூடும். ஆனால் பரம புருஷரின் ஜாலங்களால் ஏமாற்றப்படும் இவர்கள் எப்பொழுதும் அறியாமலேயே உழல்கின்றனர். இத்தகைய குறைந்த அறிவினால் பகவானை பற்றிய புதிர் நிரம்பிய பிரதேசத்திற்குள் அவர்களால் ஊடுருவ இயலவில்லை. பௌதிகவாதிகள் அல்லது பலநோக்கு கருவிகளை விட மனக்கற்பனையாளர்கள் சிறிது முன்னேறியவர்கள் ஆவர். ஆனால் அவர்களும் கூட மாயையின் பிடியில் சிக்கி கிடப்பதால் எதற்கெல்லாம் உருவமும் பெயரும் மற்றும் செயல்களும் உள்ளனவோ அவை அனைத்தும் ஜடசக்தியின் ஒரு விளைபொருளே என்று முடிவு செய்து விடுகின்றனர். அவர்களை பொறுத்தவரையில் பரம சத்தியம் உருவம் இல்லாததும் பெயரற்றதும் செயலற்றதும் ஆகும். அத்தகைய மனக்கற்பனையாளர்கள் பகவானின் தெய்வீக நாமத்தையும் உருவத்தையும் பௌதீகமான உருவம் மற்றும் பெயர்களுடன் சம்பந்தப்படுத்துவதால் அவர்கள் உண்மையில் அறியாமையில் இருப்பவர்கள் ஆவர். இத்தகைய அறிவு பற்றாக்குறையுடன் பரம புருஷரின் உண்மையான தன்மையை அறிய முடியாது. பகவத்கீதை குறிப்பிடுவது போல் பகவான் எப்பொழுதும் ஜட உலகில் இருக்கும் போதும் கூட திவ்யமான ஒரு நிலையிலேயே இருக்கிறார். ஆனால் அறியாமையில் உள்ளவர்கள் பகவானை உலகிலுள்ள சக்தி வாய்ந்த நபர்களில் ஒருவராக கருதுகின்றனர். இவ்வாறாக மாயா சக்தியினால் அவர்கள் தவறான வழியில் செலுத்தப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ், இங்க கர்மிகளை பற்றியும் ஞானிகளை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. கர்மிகள் பலன் கருதும் செயல்கள் இல்லையா, அவங்க ஞான தளத்துல போக மாட்டாங்க. சோ அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே அதாவது நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு பலன்கள் வேண்டும் இல்லையா, அது ஒன்று. ரெண்டாவது, ஞானிகள் அவங்களோட கொஞ்சம் பெட்டர் தான். ஏன்னா அவங்க நாம யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க அவங்க நிறையவே முயற்சி பண்ணுவாங்க. ஆனா அதை உணரக்கூடிய அந்த பக்கம் வரும்போது அகம் பிரம்மாஸ்மி என்னும் பொழுது நான் கடவுள் நீ கடவுள் அப்படிங்கிற ஒரு தத்துவத்துல நின்றுடுறாங்க. அதாவது ஒருத்தர் பிரம்ம நிலையை காணும் பொழுது, இறை நிலையை அடையும் பொழுது நானே இறைவன் எனக்கூடிய அந்த அந்த ஒரு பிரகடனத்துல போய் நின்றுடுறாங்க. சோ அது மிக தவறான கருத்து இல்லையா. தட் இஸ் ஈவன் வர்ஸ்ட். கர்மியை விட ஞானி அந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் கொடுக்கும் பொழுது அது மிக மிக ஒரு தவறான ஒரு கூற்றை எடுத்து சென்று அதனால்தான் நிறைய போலி சாமியார்கள் இவங்க எல்லாம் உருவாகிறதுக்கான காரணமே அதுதான் இல்லையா. சோ நானே கடவுள் இறைநிலை தான் அடைய முடியும். அவர் சாமியார் மாத்திரம் கிடையாது, போலி சாமியார் மாத்திரம் அடையிறது கிடையாது. நாம் எல்லாம் கூட முயற்சி செஞ்சா பக்தி தொண்டுல அந்த நிலையை அடைய முடியும். ஆனா நாம முயற்சி தான் செய்யறது கிடையாது இல்லையா. சோ அவங்களுடைய நம்பிக்கை என்ன, இறைவனுக்கு ரூபம் கிடையாது, நாமம் கிடையாது, அவர் செயலற்றவர். ஏன்னா ரூபம் நாமம் இல்லாதப்ப அவர் எங்க செயலாற்றி கொண்டிருக்கிறார் என்பதை நம்ம பார்க்கணும். இது எல்லாமே பௌதிக தளத்துல இருந்து அவங்க நோக்கிறது. சோ ஸ்டில் அவங்க ஆன்மா என்ற நிலையை உணர்றதுக்கான அவங்க பயிற்சி எடுத்து புலன்களை கட்டுப்படுத்தி எல்லாத்தையுமே அவங்களுக்கு அந்த அந்த நிலையில அவங்க போனா கூட அவர்கள் எதிர்பார்க்கறது எல்லாமே பௌதிக தளத்திலிருந்து தான் நோக்குறாங்க. பௌதிக தளத்துல இருந்து தான் நோக்குறாங்க. அப்படிப்பட்டவங்க தவறான ஒரு பாதையை தான் நமக்கு வழி நடத்தி கொடுப்பாங்க இல்லையா. பின்னாடி சங்கராச்சாரியாருடைய குளோரிபிகேஷன் கூட வருது. சோ அதையும் நம்ம பார்ப்போம். சங்கராச்சாரியார் என்ன சொல்லியிருக்காருன்றதையும் நம்ம பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்களை படிக்கிறோம். இன் பகவத்கீதா லார்ட் எப்பவுமே பகவான் தெய்வீக நிலையை கொண்டிருப்பவர். அவர் இந்த பௌதீக உலகத்திற்கும் அவருக்கும் சம்பந்தம் கிடையாது. பகவத்கீதையிலே ஸ்வயம் பகவானே நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்காரு இல்லையா. சோ அப்படி இருக்கும் பட்ச 9th சாப்டர் ஃபுல்லாவே அவருடைய நிலையை பற்றி அவர் ரொம்ப ராஜ வித்யா ராஜகுய்ய யோகம் இல்லையா. இருக்கக்கூடிய வித்தைகளிலே அரசன் எதுனாக்கா இந்த பகவத்கீதையை தான் நம்ம தெரிஞ்சுக்கிறது தான். இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கூடியதான் உண்மையான வித்யை, உண்மையான ஞானம் இல்லையா. ஆனா அறியாமையில இருக்கிறவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்க, தே கன்சிடர் த லார்ட் as ஒன் ஆஃப் த கிரேட் பர்சனாலிட்டிஸ் இல்லையா. இப்போ ஒரு பில்கேட்ஸ் மாதிரி கடவுளும் ஒருத்தர் அப்படின்னு நினைச்சிட்டு ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க நோக்கிறது எல்லாமே எந்த தளத்துல இருந்து, பௌதிக தளம், அதாவது உடல் தளத்திலிருந்து நோக்குறாங்க. ஆன்ம தளத்திலிருந்து அவங்க நோக்குவது கிடையாது. அதனால இறைவனுடைய அவதாரம், மறைவு, அவருடைய நாமங்கள், ரூபங்கள், அவருடைய சகாக்கள் இல்லையா, இது எல்லாமே புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு கண்டிப்பா கிடையாது. சோ அத நாம பக்தரற்றவர்களோ கர்மிகளுக்கோ ஞானிகளுக்கோ முழுமையா புரியவே வராது. சவே ததாது பதவிம் பரஸ்ய துரந்த வீரியஸ்ய ரதாங்க பாணிஹி
யோ அமாயயா சந்தாத்யனுவிருத்ய பஜேத தத்பாத சரோஜகந்தம். எஸ், வெறும் டிரான்ஸ்லேஷன் மற்றும் இது மட்டும் வாசிங்கோ. யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. மகாலட்சுமி மாதாஜி புக் இருந்தா வாசிங்க. மகாலட்சுமி மாதாஜியோ மணிமேகலை மாதாஜியோ வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. இதுவரை வாசிக்காதவங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. வெளியில இருக்க மாட்டாச்சு. நோ ப்ராப்ளம். ரதத்தின் சக்கரத்தை கையில் ஏந்தி இருப்பவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் தயக்கம் இல்லாமலும் அனுகூலமான முறையிலும் இடைவிடாமல் தொண்டு செய்பவர்களால் மட்டுமே பிரபஞ்சத்தை படைத்தவரான அவரது புகழ், சக்தி மற்றும் உன்னத தன்மை ஆகியவற்றை முழுமையாக அறிய முடியும். பொருளுரை. தூய பக்தர்களால் மட்டுமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீகமான நாமம், உருவம் மற்றும் செயல்கள் ஆகியவற்றை அறிய முடியும். ஏனெனில் அவர்கள் பலநோக்கு கர்மம் மற்றும் மனக்கற்பனை ஆகியவற்றின் பிரதிபலன்களில் இருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளனர். பகவானிடம் தாங்கள் செய்யும் களப்பற்ற தொண்டிலிருந்து சுயலாபத்திற்காக தூய பக்தர்கள் பெற வேண்டியது எதுவும் இல்லை. அவர்கள் எவ்வித தயக்கமும் இல்லாமல் இடைவிடாமல் பகவானிடம் தன்னிச்சையாக சேவை செய்கின்றனர். பகவானின் படைப்பிலுள்ள ஒவ்வொருவரும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பகவானுக்கு தொண்டு செய்கின்றனர். பகவானின் இச்சட்டத்திற்கு ஒருவரும் விதிவிலக்கல்ல. மறைமுகமாக சேவை செய்பவர்கள் பகவானின் மாய சக்தியால் வற்புறுத்தப்பட்டு அவருக்கு அனுகூலமற்ற சேவை செய்கின்றனர். ஆனால் அவரது அன்பிற்குரிய பிரதிநிதியின் வழிகாட்டலின் கீழ் நேரடியாக சேவை செய்பவர்கள் அவருக்கு அனுகூலமான முறையில் சேவை செய்கின்றனர். இத்தகைய அனுகூலமான தொண்டர்கள் பகவானின் பக்தர்கள் ஆவர். மேலும் பகவானின் கருணையினால் மர்மமான தெய்வீக பிரதேசத்திற்குள் அவர்களால் நுழைய முடியும். ஆனால் மனக்கற்பனையாளர்கள் எப்பொழுதும் இருளிலேயே கிடக்கின்றனர். தூய பக்தர்கள் தன்னிச்சையான அன்புடன் பகவானின் அன்பு தொண்டில் இடையராது ஈடுபட்டுள்ளனர். இதனால் தன்னுணர்வு பாதையில் பகவானே அவர்களை வழிநடத்துகிறார் என்று பகவத்கீதை கூறுகிறது. இறைவனுடைய ராஜ்யத்தினுள் நுழைவதற்குரிய ரகசியம் இதுவே. பலன் கருதும் செயல் நுழைவு பெறும் தகுதிகள் அல்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கர்ம ஞானத்துல இருந்தா நமக்கு என்ட்ரன்ஸே கிடையாது. ஓகே, என்ட்ரி ஆகவே முடியாது. கர்ம ஞான பாதைகளை கடந்து செல்லும் பொழுதுதான் நமக்கு என்ட்ரன்ஸ் இல்லையா? பக்தி ரசாமிருத சிந்துல கூட படிக்கிறோம் இல்லையா? என்னது ஸ்லோகம் அது? அனுகூல்யஷ அது வந்து சரணாகதி. எனக்கு டக்கு ஞாபகம் வரல. ஓகே, அந்த ஸ்லோகம் கூட வந்து கர்ம ஞான பாதைகளை கடந்து ஞான கர்மாதி அனாவிருத்தம். ஆமா ஆமா. சோ ஞான கர்மாதி அனாவிருத்தம் இல்லையா? அனுகூல்யஷ சங்கல்பம் பிரதிகூல்யஷ வர்ஜிதம், அது வேற. இது வேற. கர்மாதி அனாவிருத்தம் கிருஷ்ணானுசீலனம் இல்லையா? அந்த முதல் 2 வரி எனக்கு டக்கு ஞாபகம் வரல எனக்கு. ஓகே, ஃபைன். இப்போ 38, 39 ஸ்லோகம் வந்து நம்ம பக்தி தொண்டை பத்தி மட்டும் தான் பேச போறோம். ஸோ இங்க அனன்ய பக்தி பற்றி தான் சொல்றாங்க. யார் ஒருத்தர் வந்து கர்ம பலன்களை எதிர்பார்த்து செய்யறவங்களோ, பலன் கருதும் செயல்களோ, இல்ல வந்து ஞானதளத்திலிருந்து இறைவனை வந்து தியான பயிற்சியிலிருந்து செய்யப்படுறவங்களோ, அவங்களால வந்து இறைவனை வந்து கண்டிப்பாக அடைய முடியாது. மேக்சிமம் இவங்க வந்து சாய்ஜு முக்தி, யாரு ஞானிகள் வந்து பகவானுடைய திருமேனிலிருந்து வரக்கூடிய அந்த பிரம்ம ஜோதி, அது முழுவதுமே வந்து ஆன்மீகம் இல்லையா? ஆற்றல். அதுல போய் அவங்க வந்து மெர்ஜ் ஆவாங்க, அவ்வளவுதானே தவிர அதுவும் அஷூரன்ஸ் கிடையாது நமக்கு. பர்மனண்டா அந்த பிரம்ம ஜோதிலேயே அவங்க இருப்பாங்கன்றதுக்கான அஷூரன்ஸ் எதுவும் கிடையாது. அதனால வந்து இந்த 2 விதமான செயல்பாடுகள் வந்து நம்ம கண்டிப்பாவே வந்து அதை கடந்து செல்வதற்கான மார்க்கத்தை தான் நம்ம தேடணும். ஆனா அது எப்படி போக முடியும்? அன்ரிசர்வ்ட் அண்ட் அன்இன்டரப்டட் இல்லையா? முன்னாடி அப்ரதிஹதா ஹைதுகி 2 படிச்சிருக்கோம் இல்லையா? ஹைதுகி என்பது அன்இன்டரப்டட், தங்கு தடையின்றி. அதே மாதிரி அப்ரதிஹதா அப்படின்னாக்கா இதுதான் நான் செய்வேன், இது என்னால செய்ய மாட்டேன் அப்படின்னா இந்த சேவை மட்டும்தான் எனக்கு செய்ய முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நான் வந்து உட்காந்துட்டு இந்த ப்ரீச்சிங் சேவை மட்டும்தான் நான் பண்ணுவேன், வேற எந்த சேவையுமே நான் பகவான் செய்ய மாட்டேன், அப்படி ஒரு ரிசர்வேஷன்ஸ் இல்லையா? எந்த தொண்டுவா இருந்தாலும் இறைவனுடைய தொண்டுன்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தொண்டுல நாம் ஈடுபடணும். அது எல்லாமே மனப்பக்குவத்துல வர்றது. அதுவும் எப்படி செய்யணும்? வந்து தங்கு தடையின்றி செய்யணும். எந்த ஒரு ரிசர்வேஷன்ஸ் இல்லாம இப்படிப்பட்டது தான் செய்வேன், அப்படிப்பட்டது தான் செய்வேன் அப்படிலாம் கிடையாது.
ஸோ எனிதிங் இறைவனுடைய சேவைன்னா எந்த சேவையா இருந்தாலும், நான் 10 பாத்திரமும் தேய்ப்பேன், கோயிலையும் கூட்டுவேன், அலங்காரமும் பண்ணுவேன் இல்லையா, புஷ்பத்தையும் நான் தொடுப்பேன், இந்த சேவைன்ட்டு கிடையாது. பகவானுக்கு நைவேத்தியத்துக்கு வந்து ப்ரிப்பரேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். ஸோ அங்கேயும் வந்து நான் வந்து ஒரு சின்ன வேலை இருந்தா கூட அதை எடுத்துட்டு செய்வேன். இது சின்ன வேலை தானே, நான் ஏன் செய்யணும் அப்படின்னு நான் ஒதுங்கிட மாட்டேன். இப்படிப்பட்ட ஒரு மனசு, அதுதான் அனன்ய பக்தி ஆக்சுவலி இல்லையா. இறைவனுடைய தொண்டு, இறைவனுடைய திருப்பாதங்களுக்கு தொண்டாற்றும் பொழுது இந்த சேவை மட்டும்தான் நான் செய்யவேன் அப்படிங்கிற அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவும் இல்லாம இல்லையா, எதுவா இருந்தாலும் இறைவனுடைய தொண்டு அப்படின்னு மனஸ்பூர்த்தியா வந்து நாம இறைவனுக்கு தொண்டாற்றுறோம் இல்லையா, அதுதான் வந்து மேன்மையான ஒன்று. ஸோ யார் வந்து பகவானுடைய திருக்கையில சக்கரம் இருக்கு இல்லையா, அதுதான் அந்த இடத்துல சொல்றாங்க, கேன் நோ த கிரியேட்டர். அப்படிப்பட்டவங்களாலதான் பகவானுடைய புகழாரங்கள், அவருடைய பவர், அவருடைய தெய்வீக நிலை வந்து உணர முடியும். ஸோ அதனால கர்ம ஞானத்துல நம்ம நிலை கொண்டால் கண்டிப்பாக அவருடைய நாமம், ரூபம், செயல்பாடுகள், லீலைகள் இதெல்லாம் எதுவுமே நமக்கு வந்து உள்ளதை உள்ளபடி புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் என்பது கண்டிப்பாக கிடைக்காது. எப்போ நாம ஒரு அந்த என்னது சொல்லுவோம் நம்ம கிரைட்டீரியா இல்லையா, கண்டிஷனோட அன்கண்டிஷனலா நம்ம செயல்படுறோமோ அப்போ நம்ம இறைவனை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். 38 and 39 வந்து ரெண்டுமே வந்து பக்தியை பற்றி மட்டும் சொல்றது. ஓகே. அதே ததன்யா பகவந்த இத்தம் யத்வாசுதேவா அகிலலோகநாதே குர்வந்தி சர்வாத்மகம் ஆத்மபாவம் நாயத்ர பூய பரிவர்த்த உக்ரஹ. டிரான்ஸ்லேஷன் வாசிங்கோ. யார்கிட்ட புக் இருக்கோ அவங்க வாசிக்கலாம். நோ இஷ்யூ. நான் வாசிக்கட்டுமா? வாசிங்க. இவ்வுலகில் இத்தகைய விசாரணைகளை செய்வதன் மூலமாக மட்டுமே ஒருவரால் வெற்றியையும் பரிபூர்ண உணர்வையும் பெற முடியும். ஏனெனில் அத்தகைய விசாரணைகள் அகில லோகங்களுக்கும் எஜமானரான முழுமுதற் கடவுளிடம் பரவசமான தெய்வீக அன்பை எழுப்பி பயங்கரமான பிறப்பு இறப்பென்னும் தொடர்ச்சியிலிருந்து பூரணமான விடுதலைக்குரிய உத்தரவாதத்தை அளிக்கின்றன. பொருளுரை: சௌனகரை தலைமையாக கொண்ட முனிவர்களின் விசாரணைகள் தெய்வீகமானவை என்பதால் அவை இங்கு சூத கோஸ்வாமியால் புகழப்படுகின்றன. ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது போல் பகவத் பக்தர்களால் மட்டுமே பகவானை ஒரு கணிசமான அளவுக்கு அறிய முடியும். மற்றவர்களால் அவரை சிறிதும் அறிய முடியாது. எனவே பக்தர்கள் அனைத்து ஆன்மீக அறிவின் பரிபூர்ண உணர்வை பெற்றுள்ளனர். பரம சத்தியத்தில் பரமபுருஷ பகவான் தான் இறுதியான சொல்லாகும். பரமபுருஷ பகவானை பற்றிய அறிவில் அருவ பிரம்மமும் இதயவாசியான பரமாத்மாவும் அடங்குவனவாகும். ஆகவே பரமபுருஷ பகவானை பற்றி அறிந்திருப்பவர் தானாகவே அவரது பற்பல சக்திகளையும் வியாபகங்களையும் அறிகிறார். எனவே பக்தர்கள் பூரண வெற்றியடைந்தவர்கள் என்று போற்றப்படுகின்றனர். பகவானின் பரிபூர்ணமான பக்தர் ஒருவர் தொடர்ச்சியான பிறப்பு இறப்பு என்னும் பயங்கரமான ஜட துன்பங்களால் பாதிக்கப்படாதவர் ஆவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அது எப்படின்னு இப்போ மாதாஜி கூட கேட்டாங்க இல்லையா, பிரகலாத் மகாராஜா நம்ம எடுத்துக்கலாம். இன்னைக்கு மத்தியானம் என்என்டி பிரபுஜி தான் சொன்னார் இல்லையா, யாருக்கு வந்து பயம் இருக்கும்னாக்கா, பயம் வந்து அதாவது பக்தரற்றவர்களுக்கு பயம் கண்டிப்பா இருக்கும். பக்தி தொண்டுல யார் ஒருத்தர் ஈடுபட்டு கொள்கிறார்களோ அவங்களுக்கு பயம் என்பதே இருக்காது. இதுக்கு உதாரணம் வந்து பிரகலாத் மகாராஜா தான் வந்து சொன்னார் பிரபுஜி இல்லையா. அவருடைய தந்தையால வந்து அநேக சங்கடங்களை வந்து, அதாவது பிராணன் போறக்கூடிய சங்கடங்கள் எல்லாத்தையுமே அவர் வந்து எதிர்கொண்டார். ஆனா துளி அளவுக்கு கூட அவர் வந்து பயப்படவே இல்லை இல்லையா, மரணத்திற்கு கூட அவர் வந்து அஞ்சவே இல்லை. அப்படிப்பட்ட பாவம் யாருக்கு வரும்னாக்கா, இறை தொண்டுல யார் நிலை பெறுகிறார்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வரும். ஸோ அது அப்போ நாம எந்த இடத்துல லேகிங்ல இருக்கோம் அப்படிங்கிறது வந்து எல்லாரும், பிரேம மாதாஜி மாதம் கிடையாது, இன்க்ளூடிங் மீ இல்லையா, நமக்கு பயம் எப்போ வருதோ அப்போ கண்டிப்பா வந்து நம்ம இன்னும் இறை தொண்டுல வந்து நிலை பெறலைன்னு அர்த்தம். மரணம் நாளைக்கே, இப்போ இந்த க்ஷணமே மரணம் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கணும் நமக்கு இல்லையா, மரணத்தை கண்டு நாம பயப்படக்கூடாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தன்மையை நம்ம வளர்த்துக்கணும்னா அதுக்கு நாம தூய பக்தி தொண்டுல நம்மள நாம ஈடுபடுத்தி கொண்டால் வழியே நம்ம வந்து பர்ஃபெக்ட்லி காக்னிசன்ட், அதாவது நம்ம புரிந்து கொள்வது, அண்டர்ஸ்டாண்டிங் எவ்ரிதிங் பர்ஃபெக்ட்லி. ஸோ அதாவது ஒன் பை மேக்கிங் சச் என்கொயரிஸ் இன் திஸ் வேர்ல்ட், அதாவது நம்ம யார்கிட்ட இதெல்லாம் கேட்போம், ஒரு ஆன்மீக குரு கிட்ட தான் நம்ம இதெல்லாம் கேட்க முடியும். ஏன்னா
இறைவனுடைய பிரதிநிதியாக ஒரு பரம்பரால வந்தவங்க கேட்டா மட்டும்தான் நம்ம இதை வந்து புரிஞ்சுக்க முடியும் இல்லையா. ஃபார் சச் என்கொயரிஸ் இன்வோக். அதனால என்ன ஆகும்னாக்கா இதெல்லாம் நம்ம கேட்க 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 நமக்கு வந்து அந்த அதாவது பகவான் மீது வந்து பாவ பிரேம பக்தி வந்து வளரும். இந்த பகவான் எப்படிப்பட்டவர்? அவர்தான் அனைத்திற்குமே பரம உரிமையாளர், எல்லா அண்டங்களுக்குமே உரிமையாளர் அவர்தான். அண்ட் கேரண்டி 10% இம்யூனிட்டி ஃப்ரம் த ட்ரெட்ஃபுல் ரெப்படிஷன். அப்படி ஒரு நிலை போகும்பொழுது மீண்டும் வந்து பிறவாத ஒரு நிலை, பிறந்தா மரணம் என்பது மரணமற்ற நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். பிறப்பு இருந்தாதான் மரணமே வரும் இல்லையா. பிறப்பே இல்லாதப்போ மரணம் என்பது இருக்காது. இப்போ இந்த பிறப்பு இறப்புல இருந்து நம்மளை வந்து நீக்கக்கூடிய தன்மை வந்து இறைவன் ஒருவருக்கு மட்டும்தான் உண்டு. ஸோ இங்கே சௌனக ரிஷிகள் வந்து கேட்குறாங்க இல்லையா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன நமக்கு கேட்டது? அதாவது த அல்டிமேட், அதாவது நன்மை, அதாவது இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய உயிர்வாழிகளுக்கு இருக்கு அல்டிமேட்டா வந்து நம்ம கொடுக்கக்கூடிய நன்மை எது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க இல்லையா. அது இதுதான். ஸோ அதாவது நாம இறைவனுக்கு தொண்டாற்றினால் நம்ம இந்த பிரபஞ்சத்துல வாழும் காலத்துல எதை கண்டும் நாம அஞ்ச வேண்டியதில்லை. ஏன்னா காட் வில் ஸ்டாண்ட் ஃபார் அஸ் இல்லையா. நாம் அவருக்கு தொண்டு புரியும் பொழுது நமக்காக நிற்கக்கூடியவர் ஒரே நபர் யாருன்னா இறைவன் ஒருத்தர் தான். எல்லாருமே தற்காலிகமா வந்து போயிட்டு இருப்பாங்க, அவ்வளவுதான். இல்ல குடும்பம், நண்பர்கள், இல்லையா உறவினர்கள், இவங்க எல்லாமே அந்தந்த சமயத்துல வந்து போவாங்க. அதெல்லாம் தற்காலிக நிவாரணம். பர்மனண்டா நமக்கு வந்து நிவாரணம் யார் கொடுக்கறது? பகவான் மட்டும்தான் இல்லையா. அது சௌனக ரிஷிகள் கேட்கறது, அவங்க கேட்கக்கூடிய கேள்விகள். ஒன்லி த டிவோட்டிஸ் ஆஃப் த லார்ட், அதுக்கான ஆன்சர் இதுதான். கேன் நோ ஹிம் கன்சிடரபிள் எக்ஸ்டென்ட். ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறது வந்து பக்தர்களால மட்டும்தான். பக்தரற்றவர்களால இறைவனை வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. அவங்களுக்கு எல்லாமே குழப்பம் கலக்கமா தான் இருக்கும். இது நம்ம சுத்தி இருக்கிறவங்கள பத்தி நம்ம ஓரளவுக்கு இதை பார்க்கும்பொழுது புரிஞ்சுக்கலாம். அதுக்காக நாம அவங்கள போய் எவாலுவேஷன் பண்ண வேண்டியதில்லை. அவங்களுடைய செயல்பாடுகள் நம்ம தேடி போக வேண்டியதில்லை. நம்ம முன்னாடியே அவங்க செயலாற்றி கொண்டிருப்பாங்க இல்லையா. அதை கண்டே நாம அவங்கள வந்து புரிஞ்சுக்கலாம். அவங்க பக்தரா பக்தரற்றவரா அப்படிங்கிறது வந்து 100% நம்மளால எவ்வளவு கான்பிடென்டா அவங்க வந்து பண்றாங்க, இதெல்லாமே ரொம்ப முக்கியம் இல்லையா. பக்தரற்றவர்கள் ஏதோ ஒரு சூழ்நிலை பயம் என்பது அவங்க கிட்ட இருக்கும், கண்டிப்பா இருக்கும். The personality of Godhead is the last word in the absolute truth இல்லையா. ஸோ அதாவது பிரம்மன், பரமாத்மா, பகவான். ஸோ பூர்ணத்தினுடைய உண்மையினுடைய முழுமை வந்து நாம பகவான் எனக்கூடிய அந்த பதத்திலிருந்து தான் நம்ம பெறுகின்றோம் இல்லையா. முழுமுதற் கடவுளிலிருந்து தான் பெறுகின்றோம். ஸோ ஒன் ஹூ நோஸ் த பர்சனாலிட்டி ஆஃப் Godhead can automatically know all about him இல்லையா. அதாவது இறைவனை யார் ஒருத்தர் வந்து தெரிந்து கொண்டிருக்கிறாரோ அவரை பற்றி அவங்களால புரிஞ்சுக்க முடியும், அவருடைய ஆற்றலை பற்றி புரிஞ்சுக்க முடியும், அவருடைய விரிவங்கங்களை பற்றி அவங்களால புரிஞ்சுக்க முடியும் இல்லையா. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சவங்க யாரு? பக்தர்கள் தான் இல்லையா. ஒரு ஞானியோ கர்மியோ இதை வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியாது. 100% வந்து புரிஞ்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி யாருக்கு உண்டு? அதாவது பக்தருக்கு மட்டும்தான் உண்டு. இந்த ஸ்லோகம் வந்து பாகவதம் பற்றி சொல்லக்கூடியது. ஸோ அதாவது பாகவதம் வந்து இந்த இடத்துல வந்து சுகதேவ கோஸ்வாமி வந்து அவர் யாரிடத்து கேட்டார்? வந்து தன்னுடைய தந்தையான வியாசதேவர்கிட்ட இருந்து கேட்டார். வியாசதேவர்கிட்ட இருந்து கேட்டது அப்படியே அவர் வந்து பரீட்சித் மகாராஜா சொன்னதை வந்து யார் கேட்டு இருக்கிறது? சுத கோஸ்வாமி. சுத கோஸ்வாமி வந்து அது அப்படியே அவர் எதை எவ்வாறு உணர்ந்து சுகதேவ கோஸ்வாமி எடுத்துரைச்சாரோ அவ்வாறே வந்து அந்த நைமிஷாரண்யத்தில் இருக்கக்கூடிய ரிஷிமுனிகளுக்கு அவர் எடுத்துரைக்க போகிறார். அதனுடைய இன்ட்ரடக்ஷன் பாட்டு தான் இந்த 40th ஸ்லோகா. ஓகே. இதம் பாகவதம் நாமா புராணம் பிரம்ம சம்மிதம் உத்தம ஸ்லோக சரிதம் சக்ரா பகவான் ரிஷி நிஸ்ரேயஸ்ய லோகஸ்ய தன்யம் ஸ்வஸ்ய அயனம் மஹத். எஸ், யார் வாசிக்கிறது? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். இந்த ஸ்ரீமத் பாகவதம் பகவானின் இலக்கிய அவதாரம் ஆகும். இது பகவானின் அவதாரமாகிய ஸ்ரீல வியாச தேவரால் தொகுக்கப்பட்டது. உலக மக்களின் இறுதி நன்மைக்காக ஏற்பட்டதாகும். மேலும் இது பூரண வெற்றி அளிப்பதும் பேரின்பம் அளிப்பதும் பரிபூரணமானதும் ஆகும். பொருளுரை. ஸ்ரீமத் பாகவதம் மாசற்றதாகவும் வேத அறிவு மற்றும் சரித்திரம் ஆகியவற்றின் ஒளி பிரதிநிதித்துவமாகவும் இருக்கிறது என்று
பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அறிவித்து இருக்கிறார். பரமபுருஷ பகவானுடன் நேரடியான தொடர்பு கொண்டுள்ள பரம பக்தர்களின் வரலாறுகள் இதில் உள்ளன. ஸ்ரீமத் பாகவதம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் இலக்கிய அவதாரம் என்பதால் இது அவரிலிருந்து வேறுபட்டது அல்ல. பகவானை மரியாதையுடன் வழிபட வேண்டும். பகவானை நாம் வழிபடுவதைப் போலவே ஸ்ரீமத் பாகவதத்தையும் நாம் மரியாதையுடன் வழிபட வேண்டும். இதனால் அதை கவனமாகவும் பொறுமையாகவும் கற்பதன் வாயிலாக பகவானின் ஆசைகளை நம்மால் பெற முடியும். பகவான் ஒளிமயமாகவும் ஆனந்தமாகவும் பூர்ணத்துவமாகவும் இருக்கிறார். அதே போல்தான் ஸ்ரீமத் பாகவதமும் ஸ்ரீமத் பாகவதத்தை ஒப்பிப்பதால் பரபிரமனான ஸ்ரீ கிருஷ்ணரின் ஞானத்தை நாம் பெறலாம். ஆனால் அதை நாம் ஆன்மீக குருவின் வாயிலாக பெற வேண்டும். பூரியில் தங்கியிருந்த பகவான் சைத்தன்யரை காண சென்றவர்களுக்கு பாகவதத்தை பாகவத புருஷரிடமிருந்து கற்றறிய வேண்டும் என்ற அறிவுரையை பகவான் சைத்தன்யரின் அந்தரங்க காரியதர்சியான ஸ்ரீல ஸ்வரூப தாமோதரர் கோஸ்வாமி வழங்கினார். பாகவத புருஷர் ஒருவர் தன்னுணர்வு பெற்ற உண்மையான ஆன்மீக குரு ஆவார். மேலும் அவர் மூலமாக மட்டுமே பாகவத பாடங்களை கற்றறிந்து விரும்பிய பலனை ஒருவரால் அடைய முடியும். பகவானை நேரடியாக காண்பதால் பெறக்கூடிய நன்மைகள் அனைத்தையும் பாகவதத்தை படிப்பதாலேயே ஒருவரால் பெற்றுவிட முடியும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரது நேரடியான தொடர்பினால் கிடைக்கக்கூடிய உன்னதமான நன்மை அனைத்தையும் அது கொண்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. புக்கு பாகவதம், பர்சன் பாகவதம் இல்லையா? பர்சன் பாகவதம் யாரு? மகாபாகவதர்கள், அதாவது ரிஷி முனிகள் இல்லையா, ஆச்சாரியர்கள், குருக்கள், ஒரு பரம்பராலேருந்து வரவங்க தான் வந்து பர்சன் பாகவதம். ஏன்னா நடமாடும் இல்லையா, ரூபம் கொண்டு அவர்கள் அவருடைய குரு கிட்ட இருந்து இந்த பாகவதத்தை கேட்டறிஞ்சு நமக்கு அவ்வாறே நமக்கு அந்த கருத்துக்களை வந்து எடுத்துரைக்கக்கூடியவர்கள். புரிஞ்சுக்கிறோம். இந்த பாகவதம் ரூபத்துலதான் பகவான் இருக்கிறார். இட்ஸ் லிட்ரரி இன்கார்னேஷன் ஆஃப் த காட் பாகவதம். கிருஷ்ணர் வந்து இந்த இலக்கிய வடிவத்துல இருக்கார் அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்லோகத்தின் வழியா தான் வந்து எடுத்துரைக்கப்படுகிறது. ஓகே, சோ இதை வந்து இது யாரால தொகுக்கப்பட்டது? வியாசதேவரால தொகுக்கப்பட்டது. அவரும் வந்து அதாவது இறைவனுடைய இன்னொரு அவதாரம் இல்லையா, இன்கார்னேஷன் ஆஃப் காட். ஸோ இது எல்லாமே காரணம் என்ன? இந்த தொகுப்புக்கான காரணம், அல்டிமேட் கோல் என்னது? இங்க வாழக்கூடிய இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய மக்களுடைய நன்மைக்காக. அண்ட் இட்ஸ் ஆல் சக்சஸ்ஃபுல் அண்ட் பிளிஸ்ஃபுல் அண்ட் ஆல் பர்ஃபெக்ட். எல்லாமே பக்குவமானது, ஆனந்தமானது மற்றும் வெற்றிகரமானது, இத்தனையுமே கொண்டது. ஸோ பாகவதத்தை நம்ம வாசிச்சோம்னாக்கா நாம வாழ்க்கையில என்ன உயர்வான நிலையை அடையணுமோ, எந்த ஆனந்தத்தை நாம வந்து அடையணுமோ, எந்த மாதிரியான பக்குவத்தை அடையணுமோ, அவை அனைத்துமே வந்து இறைவனுடைய அருளால் நமக்கு கிடைக்க பெறும். ஓகே, ஸ்ரீமத் பாகவதம் வந்து அமலம் புராணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அமலம் அப்படிங்கறது வந்து அதாவது நம்ம ஸ்பாட்லெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்பாட்லெஸ்னா தவறே கண்டுபிடிக்க முடியாது. இந்த பாகவதத்துல நம்ம எங்கேயுமே நம்மளால அதை புரிஞ்சுக்க முடியாத நிலை வேணா இருக்குமே ஒழிய அதுல வந்து நாம எந்த தவறுமே நம்ம அப்பழுக்கற்ற ஒரு காவியம் எழுதுனாக்கா பாகவதம் தான். சோ இந்த பகவான் வந்து எப்பவுமே பிரகாசத்தை கொண்டவர் இல்லையா, ஆனந்தத்தை கொண்டவர், பக்குவத்தோடு இருக்கக்கூடியவர் இல்லையா, பர்ஃபெக்டா இருக்கக்கூடியவர். நாம் இதை வாசிக்க நம்ம வாழ்க்கையிலுமே ஆனந்தத்தையும் இல்லையா, மேலும் வந்து பிரகாசம் என்றால் ஞானத்தையும் பக்குவத்தையுமே நாம அடைய பெறுவோம். ஆனா எங்க இருந்து படிக்கணும்? இது வந்து நம்ம ஒரு பர்சன் பாகவதர் கிட்ட இருந்து நாம இதை கேட்கணும் இல்லையா. ஸோ அதனால இப்ப நாம யார்கிட்ட இருந்து இதை கேட்டுட்டு இருக்கோம்? ஸ்ரீல பிரபுபாதர் கிட்ட இருந்து கேட்டுட்டு இருக்கோம். ஓகே, இங்க நான் சொல்லல இந்த இடத்துல, திஸ் ஆல் நாட் டோல்ட் பை மீ. இங்க என்ன இருக்கோ அதை மட்டும்தான் உங்களுக்கு நான் எடுத்துரைச்சுட்டு இருக்கேன். ஓகே, இந்த எழுத்துக்கள் மூலியமா நாம we are having a சம்பந்தா வித் அவர் கிரேட் ஆச்சாரியா இல்லையா, அவருடைய உணர்தல், அவருடைய எழுத்துக்கள் மூலியமா நாம இதை புரிஞ்சுக்க முயற்சி பண்றோம். தத் இதம் திராஹ்யம் ஆஷ சுதம் ஆத்மவதம் வரம் சர்வவேதிதா அசானம் ஷரம் ஷாரம் ஷாரம் சமுத்ரிதம். எஸ், நெக்ஸ்ட் யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கட்டுமா மாதாஜி? வேற யாரா படிக்கிறாங்க? நான் படிக்கட்டுமா மாதாஜி? வாசிங்க, யாருன்னா வாசிங்க. பதம் 41. ஸ்ரீல வியாசதேவர் வேத இலக்கியங்கள் மற்றும் பிரபஞ்ச சரித்திரங்கள் ஆகிய அனைத்தின் சாராம்சத்தையும்
பிரித்து எடுத்த பின் அதை ஆத்ம ஞானிகளில் சிறந்தரான தன் புத்திரருக்கு உபதேசித்தார். பொருளுரை: அறிவு பற்றாக்குறையாக உள்ளவர்கள் புத்தரின் காலத்திலிருந்து அல்லது கிமு 600ஆம் ஆண்டில் இருந்துதான் உலக சரித்திரத்தை ஏற்றுக்கொள்கின்றனர். இக்காலத்திற்கு முன்பு உள்ள சாஸ்திர குறிப்புகள் அனைத்தும் வெறும் கற்பனை கதைகளே என்று அவர்கள் எண்ணுகின்றனர். அது உண்மையல்ல. புராணங்கள் மற்றும் மகாபாரதம் முதலியவைகளில் கூறப்பட்டுள்ள கதைகள் அனைத்தும் உண்மையான சரித்திர சம்பவங்களாகும். அவை இக்கிரகத்தையும் கோடிக்கணக்கான மற்ற கிரகங்களையும் பற்றிய சரித்திரங்களாகும். சில சமயங்களில் இவ்வுலகிற்கு அப்பால் உள்ள கிரகங்களின் சரித்திரம் இத்தகைய மனிதர்களுக்கு நம்பத்தகாதவையாக தோன்றும். ஆனால் வெவ்வேறு கிரகங்கள் எல்லா விதத்திலும் சமமானவை அல்ல என்பதும், ஆகவே மற்ற கிரகங்களிலிருந்து பெறப்படும் சரித்திர உண்மைகள் இவ்வுலக அனுபவத்துடன் ஒத்திருப்பதில்லை என்பதும் அவர்களுக்கு தெரியவில்லை. வெவ்வேறு கிரகங்களின் வேறுபட்ட நிலைகள், காலம் மற்றும் சூழ்நிலைகள் ஆகியவற்றை கவனிக்கும் போது புராண கதைகள் விசித்திரமானவையோ அல்லது கற்பனையானவையோ அல்ல என்பது புலப்படும். ஒருவனுக்கு உணவாக இருப்பது மற்றவனுக்கு விஷம் எனும் நீதிமொழியை நாம் எப்பொழுதும் ஞாபகத்தில் வைக்க வேண்டும். ஆகவே புராண கதைகளும் சரித்திரங்களும் கற்பனையானவை என்று எண்ணி அவற்றை நாம் விலக்கிவிடக் கூடாது. வியாசரை போன்ற சிறந்த முனிவர்களுக்கு சில கற்பனை கதைகளை தங்களது நூல்களில் புகுத்த வேண்டிய அவசியம் இல்லை. வெவ்வேறு கிரகங்களின் சரித்திரங்களில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சரித்திர உண்மைகள் ஸ்ரீமத் பாகவதத்தில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளன. ஆகவேதான் அது வேத வல்லுநர்கள் அனைவராலும் மகா புராணமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு உள்ளது. இச்சரித்திரங்களின் விசேஷ முக்கியத்துவம் என்னவெனில், அவை அனைத்தும் வேறுபட்ட காலத்திலும் சூழ்நிலையிலும் இடம்பெற்ற பகவானுடைய செயல்களோடு சம்பந்தப்பட்டுள்ளன என்பதாகும். தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்களில் மிகச்சிறந்தவரான ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமி இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை கற்றறிய வேண்டிய ஒரு பாடமாக கருதி தமது தந்தையான ஸ்ரீல வியாசதேவரிடம் இருந்து இதை கற்றுணர்ந்தார். ஸ்ரீல வியாசதேவர் வேத வல்லுநர்களிலேயே மிகச் சிறந்தவராவார். ஸ்ரீமத் பாகவதத்தை பற்றிய விஷயம் மிகவும் முக்கியமானது என்பதால் இச்செய்தியை அவர் முதலில் தமது சிறந்த புதல்வராகிய ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமிக்கு உபதேசித்தார். இது பாலில் உள்ள பாலாடைக்கு ஒப்பிடப்படுகிறது. வேத இலக்கியம் அறிவெனும் பார்க்கடலை போன்றதாகும். பாலில் சுவைமிகுந்த சாராம்சமாக இருப்பது பாலாடை அல்லது வெண்ணையாகும். அதை போன்றுதான் ஸ்ரீமத் பாகவதமும். ஏனெனில் பகவான் மற்றும் பக்தர்களின் செயல்களை பற்றிய மிகச் சுவையான அறிவூட்டும் மற்றும் நம்பத்தக்க வரலாறுகள் அனைத்தும் அதில் அடங்கியுள்ளன. ஆயினும் நம்பிக்கை அற்றவர்கள், நாஸ்திகர்கள் மற்றும் பிழைப்புக்காக பாகவதம் பேசுபவர்கள் போன்றவர்களிடம் இருந்து பாகவதத்தின் செய்திகளை பெறுவதில் எந்த லாபமும் இல்லை. இவர்கள் பாகவதத்தை பாமர மக்களுக்கு உரிய ஒரு தொழிலாக அல்லது வியாபாரமாக செய்துவிட்டனர். பாகவதம் ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமியால் பேசப்பட்டதே. பாகவத தொழிலுக்கும் அவருக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை. அத்தகைய வியாபாரத்தினால் குடும்ப செலவுகளை நிர்வகிக்க வேண்டிய அவசியம் அவருக்கு இருக்கவில்லை. ஆகவே சுகதேவரின் பிரதிநிதியம் இருந்துதான் ஸ்ரீமத் பாகவதத்தை பெற வேண்டும். அத்தகையவர் ஒரு தேவையாகவும் குடும்ப சுமைகள் இல்லாதவராகவும் இருக்க வேண்டும். பால் மிகச்சிறந்த சத்துணவு என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் ஒரு பாம்பின் வாயால் ஈண்டப்படும் போது அது சத்துணவாக இருப்பதில்லை. மாறாக அதுவே மரணத்திற்கு காரணமாகிறது. அதை போலவே வைஷ்ணவ ஒழுக்கத்தை உறுதியாக பின்பற்றாதவர்கள் இந்த பாகவதத்தை ஒரு வியாபாரமாக்கி அதை கேட்கும் பலருடைய ஆன்மீக தற்கொலைக்கு காரணமாக இருந்துவிடக் கூடாது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அறிவதே வேதங்களின் நோக்கம் என்று பகவத்கீதை கூறுகிறது. மேலும் ஸ்ரீமத் பாகவதமோ
பதிவு செய்யப்பட்ட அறிவின் வடிவிலுள்ள பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே ஆகும். எனவே அனைத்து வேதங்களுக்கும் அதுவே சாராம்சம் என்பதுடன் ஸ்ரீ கிருஷ்ணருடன் தொடர்புள்ள எல்லா காலங்களிலும் நிகழ்ந்த வரலாற்று உண்மைகள் அனைத்தையும் அது கொண்டுள்ளது. எல்லா சரித்திரங்களுக்கும் அதுவே உண்மையில் சாராம்சமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ தேங்க்யூ. ஸோ வியாசதேவர் வந்து தன்னுடைய மகனுக்கு இந்த வேதாந்த சூத்திரத்தினுடைய சாராம்சமா இருக்கக்கூடிய பாகவதத்தை வந்து எடுத்துரைக்கிறார். இந்த பாகவதம் வந்து இறைவனை மட்டுமே மையமாக வைத்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சம்பவங்கள் இல்லையா, அதாவது மேலும் வந்து சரித்திர கதைகள் எல்லாமே வந்து அதுல வந்து அநேக பக்தர்களுடைய கதைகள் எல்லாமே அடங்கியிருக்கு. இது வந்து இப்படி ஒரே இது நடந்த பிறகு இது நடந்ததுன்னு கோர்வையே கிடையாது. அந்தந்த காலகட்டங்கள்ல நடந்தது எல்லாத்தையுமே வந்து ஒரு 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 கோர்வையா எடுத்துட்டு போயிருக்காங்களே தவிர இது ஆன பிறகு இதுன்றது கிடையாது. ஓகே, இப்போ நம்ம இந்த ஃபர்ஸ்ட் கேண்டோலயே பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே அங்கங்க வந்து செப்பரேட்டா இருக்கும் இல்லையா. கிருஷ்ணருடைய டிஸப்பியரன்ஸ் இருக்கும், அவர் துவாரகைக்கு வந்தது இருக்கும், இதெல்லாமே நம்ம படிக்கிறோம் இல்லையா. அப்படி ஒன்னொண்ணுமே வந்து ரிலேட்டடா வந்து இந்த அத்தியாயத்துல முடிவு எப்படி பகவத்கீதையில வந்து ஒரு அத்தியாயத்தினுடைய முடிவு அதுல வந்து வரக்கூடிய கொஸ்டின் வந்து அடுத்த அத்தியாயத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகங்கள்ல வரும் இல்லையா, அந்த மாதிரி கிடையாது. திஸ் இஸ் டோட்டலி இண்டிபெண்ட். ஓகே, ஸோ அந்தந்த நிகழ்வுகள் சம்பவங்கள் எல்லாத்தையுமே வந்து இது வந்து மைத்தாலஜி கிடையாது, கற்பனை கதையோ அந்த மாதிரி கிடையாது. ஸோ ஸ்டோரி எல்லாம் யாருமே இங்க எழுதல. ஏன்னா வியாசருக்கு என்ன வேற வேலை இல்லையா என்ன இல்லையா. அது அவ்வளவு சுலபமா இந்த 18,000 ஸ்லோகங்களை எழுதுறது அவ்வளவு சுலபமே கிடையாது. இட் இஸ் நாட் ஈஸி. அதனால வந்து இது கற்பனை கதை கிடையாது, முதல்ல அது தெரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாமே வந்து இறைவனை பற்றி. ஆனால் இது வந்து நம்ம வந்து எதையுமே இதை கற்பனையாகவே எடுத்துக்கொள்ள முடியாது. அவருடைய அவதாரங்கள் வந்த காலகட்டங்கள், விரிவங்கங்கள், அதுமாதிரி செயல்பாடுகள் எல்லாமே நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். ஸோ இவ அனைத்துமே வந்து நித்தியம், இதெல்லாமே ஃபேக்சுவல் அப்படின்னாக்கா உண்மை அப்படிங்கிறத வந்து நாம இந்த பௌதிக தளத்துல இருந்து நோக்கக்கூடாது, ஆன்மீக தளத்துல இருந்து நாம அதை நோக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். மேலும் இப்படிப்பட்ட உன்னதமான இந்த பாகவதத்தை வந்து நாம எப்படி படிக்கணும் அப்படின்னா, ஒரு பால்ல இருக்கக்கூடிய ஒரு வெண்ணெயை போன்றதுதான் இந்த பாகவதம். பால் என்பது அனைத்து வேத சாஸ்திரங்களுக்கு வந்து இல்லையா, ஒரு பார்க்கடல் நிறைய வந்து பால் இருக்குன்னா அதை வேத சாஸ்திரங்களுக்கு நம்ம ஒப்பிட்டோம்னா அதுல வரக்கூடிய அந்த வெண்ணெய் வந்து கடைந்தால் வரக்கூடிய வெண்ணெய் தான் இந்த பாகவதம் அப்படின்னு அந்த ஸ்வீட் பார்ட் அப்படிங்கிறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட உன்னதமான இந்த பாகத்தை வந்து நம்ம யார்கிட்ட இருந்து கேட்கணும், ஒரு பக்தர்கிட்ட இருந்து மட்டும்தான் கேட்கணும். பரம்பரால வரக்கூடிய பக்தர்கிட்ட இருந்து மட்டும்தான் நம்ம கேட்கணும். ஸோ அதை வந்து நம்ம ஒரு பாகவத சப்தாகம், அந்த பாகவத சப்தாகம் கூட வந்து எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, எந்த மாதிரியான சப்தாகம்னாக்கா ஜஸ்ட் பிழைப்புக்காக பண்றது அது ஒண்ணு. ரெண்டாவது, அவர் சொல்லக்கூடிய இது வந்து வெறும் மானிட்டரி பெனிஃபிட்டுக்காக சொல்லக்கூடாது. அவர் சொல்லக்கூடிய விதம் வந்து அடுத்தவர்களுக்கு பக்தியை வந்து உண்டு பண்ணக்கூடிய விதத்தை சொல்லணும். இப்ப நீங்க பாகவத சப்தாகம் எடுத்துட்டீங்கன்னாக்கா வெறும் ஸ்லோகங்கள் மட்டும்தான் படிப்பாங்க. ஸ்லோகத்தை வச்சு புரிஞ்சு யாருக்குமே வந்து பக்தி பாவம் கண்டிப்பா வராது இல்லையா. ஒருவேளை சமஸ்கிருதம் தெரிஞ்சவங்க உட்கார்ந்து அந்த சப்தாகம் கேட்டா அவங்க ஒருவேளை புரிஞ்சுப்பாங்க இல்லையா. ஆனா அதே வந்து நம்ம வெறுமனே வந்து 7 நாட்கள்ல 18,000 ஸ்லோகங்களை முடிக்கிறது அவ்வளவு ஈஸியான விஷயமே கிடையாது. இட் இஸ் நாட் ஈஸி இல்லையா. அப்போ வெறும் ஸ்லோகங்கள் மட்டும்தான், இந்த மாதிரி வியாக்கியானங்கள் இதெல்லாமே எதுவுமே இருக்காது, டிரான்ஸ்லேஷனோ பர்பட்டோ எதுவுமே இருக்காது. அதெல்லாம் நம்ம 7 நாள்ல கண்டிப்பா பண்ண முடியாது இல்லையா. அப்படி இருக்கும் பொழுது வித்தவுட் இன்வால்விங் எனி கைண்ட் ஆஃப் இமோஷன், அதாவது பக்தி என்ற ஒரு பண்பையே வந்து அவங்க சொல்லக்கூடிய விதம் வந்து அடுத்தவங்களுக்கு பக்தியை வந்து ஏற்படுத்தக்கூடிய விதமா இருக்கணும். அதுதான் இம்பேக்ட், அதுதான் உண்மையிலே பாகவதம் எடுத்துரைக்கக்கூடிய ஒரு நிலை. அப்படிப்பட்ட பாவத்தோட இந்த மூட் வந்து எப்படி இருக்கணும், ஒரு ஆன்மீக குரு கிட்ட இருந்து கத்துண்ட நம்ம இல்ல ஆன்மீக பரம்பரையில வந்து நம்ம சொல்லக்கூடிய அந்த பிராப்தத்து இருக்கும்போது அவங்களிடத்துல நம்முடைய பிரார்த்தனைகள் இல்லையா. சோ நாம வெறும் நிமித்தமாக செயல்படக்கூடிய அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம அந்த சொல்லக்கூடியவங்களுடைய மனசுல வரணும். சோ இறைவனுடைய பற்றி ஆச்சாரியார் என்ன உணர்ந்திருக்கார், அதை என்ன சொல்லியிருக்காரு, அதை அப்படியே படிச்சு அவங்களுக்கு அப்படியே எடுத்துரைக்கக்கூடிய அந்த பக்குவம், இதெல்லாம் தான் நம்ம வந்து பின்பற்ற வேண்டிய ப்ரொசீஜர்ஸ். ஆக்சுவலி பாகவதத்தை எடுத்துரைக்கும் பொழுது நாம கடைபிடிக்க வேண்டிய விதி விதானங்கள் இது. ஆனா இதுல வந்து நம்ம வெறுமனே ஸ்லோகங்களை சொல்லி டக்கு டக்கு டக்குன்னு படிச்சுட்டே போனோம்னா அதனால எந்த பிரயோஜனமே கிடையாது இல்லையா. இட் இஸ் வேஸ்ட் ஆக்சுவலி. ஸோ நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். இன்னும் 3 ஸ்லோகம் இருக்கு, முடிச்சிட்டுமா?
பார்த்துக்கலாம் மாதாஜி. மண்டே பாத்துக்கலாம் மாதாஜி. பார்த்துக்கலாம் மாதாஜி. ஓகே ஃபைன். வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंतकोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. மண்டே ஹரே கிருஷ்ணா. நான் முடிச்சிருவேன். இது ஏன்னா 3 ஸ்லோகம் தான் இருக்கு. ஸ்லைட்ஸ்லயுமே வந்து ரிப்பீட்டேஷன் தான் இருக்கிறதுனால முடிச்சிருவேன். மண்டே முடிஞ்சதுனாக்கா அடுத்த வாரத்துக்கு அதுக்கு அடுத்த வாரம் உங்களுக்கு வந்து எக்ஸாம். இப்பவே நான் சொல்லி கொஞ்சம் டைம் கொடுங்க மாதாஜி, கொஞ்சம் நிறைய உங்களுக்கு இந்த டைம் படிக்கணும். இருக்கு இல்லையா? இந்த வாரம் படிங்கோ, அடுத்த வாரம் படிங்கோ, அதுக்கு அடுத்த வாரம் 3 வாரம் இருக்கு. இன்னும் எவ்வளவு வாரம் வேணும் மாதாஜி? என்ன சொல்றேன்? 3 வாரம் இருக்கு. உட்காந்து படிங்க. நீங்க இது ஒரு சப்ஜெக்ட் தான் படிச்சுட்டு இருக்கீங்க, வேற எதுவுமே படிக்கிறது இல்லைல்ல. இஃப் ஐ எம் ரைட் அப்படின்னா கிளாஸ் அட்டன் பண்றது நீங்க இது ஒண்ணுதான். அப்படின்னா எக்ஸாமினேஷன் ரிலவெண்டா இருக்கக்கூடிய கிளாஸ் இது ஒண்ணுதான். மிச்சம் எதுவுமே உங்களுக்கு கிடையாது. உட்காந்து 3 வாரம் இருக்கு, படிங்க. இந்த வாரம் இப்போ எடுத்துட்டோம். இன்னைக்கு என்ன அதாவது செவ்வாய்க்கிழமை இல்லையா? அடுத்த திங்கக்கிழமை நான் முடிப்பேன். அதுக்கு நடுவுல ஒரு வாரம் நான் உங்களுக்கு கேப் கொடுக்குறேன். ஓகே, அதுக்கு அடுத்த திங்கக்கிழமையும் உங்களுக்கு கிடையாது. அதுக்கு அடுத்த திங்கக்கிழமை தான் உங்களுக்கு எக்ஸாம். இப்போ 3 திங்கக்கிழமை இருக்கு உங்களுக்கு இன்னும். ஓகே, நேத்து அடுத்த வாரம், அதுக்கு அடுத்த வாரம், அதுக்கு அடுத்த திங்கக்கிழமை தான் உங்களுக்கு வந்து எக்ஸாம் கொடுக்கும். என்ன மே மாசம் வருமா? டேட் பாத்துக்கோங்க. இப்பயே சொல்லிடுங்க. டேட் பார்த்துட்டு நான் மாத்த மாட்டேன். இப்பயே நீங்க 3 வாரம் இருக்கு, படிங்க. ஓகே, டேட் பார்க்கலாம். டேட் பார்த்து சொல்லுங்க. மணிமேகலை மாதாஜி டேட் என்ன வருது? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च 5ஆம் தேதி வருது மாதாஜி. 5ஆம் தேதி வருதா? ஃபைன். மே மாசம் 5ஆம் தேதி மாதாஜி. மே 5 பரவாயில்ல. ஓகே, எழுதுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேற ஏதாவது doubt இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, நீங்க இந்த கிளாஸ்ல சொல்லுங்க. இந்த கிளாஸ்ல எடுத்த குரூப்ல போட்ட மாதாஜி, லைவ்ல வந்தது இல்லைங்களா? ஆமா, போட்டீங்களா? குரூப்ல போட்டுறேன் மாதாஜி. ஓகே ஃபைன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா 3 மாதாஜி. வீக்ஸ் இருக்கு. இந்த வாரம், அடுத்த வாரம், அதுக்கு அடுத்த வாரம், அதுக்கு அடுத்த திங்கட்கிழமை தான் நீங்க எழுதுவீங்க. 3 வாரம் 21 நாள் இருக்கு. உட்காந்து ஒரு நாளைக்கு நீங்க 4 ஸ்லோகம் படிச்சா கூட 44 ஸ்லோகம் தான் இருக்கு. கண்டிப்பா நீங்க முடிச்சிடணும். ஓகே, 4 ஸ்லோகம் படிச்சீங்கன்னா கூட 10 நாள்ல நீங்க முடிக்கலாம். 2 வாட்டி 3 வாட்டி ரிவிஷன் பண்ணலாம். ஓகே மாதாஜி. உட்கார்ந்து படிங்க. ஹரே கிருஷ்ணா. No postponement. நான் ஆக்சுவலி அடுத்த வாரம் முடிஞ்ச பிறகு அதுக்கு அடுத்த வாரமே வச்சிருவேன். ஆனா நீங்க இவ்வளவு இன்சிஸ்ட் பண்ணி கேட்கறதுனால ஒரு வாரம் உங்களுக்கு கேப் கொடுத்துருக்கேன். ஓகே இதை மாதாஜி. படிக்கணும். நீங்க சும்மா காதுலயே வாங்கிட்டு விட்டுறக்கூடாது. நான் கூட மறந்துடுவேன். ஐ ஆல்சோ ஹேவ் டு ப்ரிப்பேர் ஒன்ஸ் அகெயின் அண்ட் தென் எக்ஸ்பிளைன். நானும் இதெல்லாம் எக்ஸாம் எழுதினேன். மீண்டும் ஒரு முறை ப்ரிப்பேர் பண்ணாதான் என்னாலையும் ரீகலெக்ட் பண்ணி உங்களுக்கு சொல்ல முடியும். ஏன்னா பாகவதத்தை வந்து நம்ம திருப்பி திருப்பி படிச்சுட்டே இருக்கணும் இல்லையா? உங்களுக்கு நான் நிறைய விஷயங்கள் திருப்பி சொல்றது மட்டும் எனக்கு மனசுல நிறைய பதிஞ்சிருக்கு. ஆனா சிலது எல்லாமே வந்து பதியாது. இப்ப இந்த இடத்துல நம்ம படிச்சோம் இல்லையா? அன்இன்டரப்டட், அன்மோட்டிவேட்டட், அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது எல்லாமே வார்த்தைகள் எல்லாமே அன்சீன், அன்ஹர்ட், இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாமே வந்து நம்ம ஒண்ணுமே வந்து ஞாபகத்துல வச்சுக்க முடியாது. இதெல்லாம் நம்ம படிச்சாதான் ஞாபகம் வச்சுக்க முடியும்.